Hi everyone, I welcome you all for the 5 editorials of the week series. In this initiative, we'll be identifying 5 important editorials which came in Hindu in the last 1 week, and we'll be discussing that with respect to the mains point of view. So our aim is to help you in taking points which you read in editorials to the examination hall, which has been a very big challenge to many aspirants. So through this initiative, you will be able to read the editorial, memorize the point and understand it and take that point to the examination. So let us start the today's session with the today's set of editorials. So before starting, it was indeed on the day one, Anike Vandu, we got a silver medal in Olympics. So with all congratulations to Meerabai. So Meerabai, she lifted almost 109 kgs in 49 kilo category, and she got the silver. So that was a huge achievement. Not 109, 116. Yeah, 116 kgs. So it was indeed a proud moment. So first day Anike or medal. So at least or 10 medals are in the vaati varano. We hope so. Last Olympics we had a poor show of only 2 medals. So at least we hope we get 10 medals now. So with all congratulations to Meerabai, let us start the session. So today we are going to see, these are all the 5 editorials which are going to see today. The first editorial which we are going to see is about the surveillance. Yeah, the buzz topics of this week is about the surveillance and the Pegasus issue. So we'll be seeing there were 2 editorials this week itself. From those editorials, I took the points. Next, we are having Tolerant India Can Be Majoritarian. So this is an interesting article regarding sociology-based editorial, where we'll be discussing about the communalism and the acceptance of other religions and tolerance. And the third one is about the biocentric jurisprudence. So how the jurisprudence and how the laws should be thinking about all the entire biodiversity and all the species instead of being human-centric. So there is this concept of biocentrism and anthropocentrism. We'll discuss about that, which is related to ecology. And fourth one is about the landslide which is happening in the Western Ghats, and in specific to the today's cover story in the Ground Zero article of Hindu. And the last one is about the, of course, the Olympics. So what are all the steps needed to make India a sporting nation? So these are all the 5 editorials, and I hope there was a very important editorial regarding Taliban. So this was a very important editorial regarding Taliban, which came on 22nd July. So please read that editorial. Already I have discussed about Taliban in many editorials. So this Taliban-Afghanistan issue is already being discussed, I think so. I have discussed Afghanistan for 3 times in 3 different editorials. So moon vaati Afghanistan pathi already pesiyaachu. So see those previous editions in order to know the Afghanistan issue. Okay. But still, whatever points discussed in the Taliban editorial of this week is already discussed in the editorial itself. So naane I already discussed panirken. So anala I didn't choose that editorial. So with this note, let us start with the first editorial. The first editorial is about the surveillance reform, that is the need of the hour. So there is this huge issue of surveillance, that is the latest spyware of called Pegasus. So there was an allegation that government is using this Pegasus software made by a company called NSO of Israel. So this software is a spyware. So once it is, if it is installed in the mobile, it can be reading our entire messages, including the WhatsApp messages. So the speciality of this app is that it is breaching the end-to-end encryption of WhatsApp. So WhatsApp or end-to-end encryption breach pani, it is able to read the messages which you are sending even in the WhatsApp, and all the text messages and all the videos and all the photos which are having in mobile call log, phone book, call history, SMS, every data will be collected. So the controversy was mainly because this software was used on journalists and opposition party members. So that has led to all the buzz now. So with this note, let us discuss the challenges associated with this and surveillance law. The surveillance reform is the need of the hour. So briefly, I'll explain the issue. There is this company called NSO, which is based on Israel. So this company have made a software called Pegasus. So this is a spyware. So what is a spyware? Spyware is a type of a malware, which if infected into a mobile phone or laptop or personal computer, so it will be installing without our knowledge. So malwares will be installing in our system without our knowledge. So once it is getting installed, it will be sending all the data to the person whoever installed it. So how it will be installed now? It is through spear phishing. So spear phishing means sending a particular bogus email or bogus link or bogus images, so that if the user is clicking it, the software is automatically will download. So that is called as spear phishing, particularly targeting a person. General phishing na targeting the entire audience, spear phishing na that particular person. So in the spear phishing model la, they are using this. So now in 2019 itself, there was this allegation of Pegasus, but the recent Pegasus which was used in 2020,
is using zero click. Even without clicking the message, you will automatically get a WhatsApp missed call. உங்களுக்கு சடனாக ஒரு அன்னோ நம்பர்ல இருந்து ஒரு வாட்ஸ்அப் மிஸ் கால் வந்திருக்கும். யூ டோன்ட் நோ வாட் இஸ் அ நம்பர் அண்ட் ஹூ இஸ் இட். ஸோ அந்த மாதிரி த்ரூ தட் மிஸ் கால் இட் செல்ஃப் தே வில் பி இம்ப்ளான்டிங் திஸ் ஸ்பைவேர் இந்த மொபைல் அண்ட் வில் பி டெல்லிங் ஆல் தி டேட்டாஸ் ஃபோட்டோஸ் வீடியோஸ் சாட்ஸ் அண்ட் எவ்ரி திங் வில் பி சென்ட். ஸோ திஸ் இஸ் தி அல்டிமேட் திங். ஸோ என்எஸ்ஓ இஸ் கிளைமிங் தட் இட் இஸ் அன் இஸ்ரேல் பிரைவேட் கம்பெனி ரெஜிஸ்டர்ட் இன் இஸ்ரேல். இட் இஸ் கிளைமிங் தட் இட் இஸ் செல்லிங் தி சாஃப்ட்வேர் ஒன்லி டு தி கவர்மெண்ட் ஃபார் தி பர்பஸ் ஆஃப் நேஷனல் செக்யூரிட்டி. ஸோ எவ்ரி கவர்மெண்ட் இஸ் ஹேவிங் அ intelligence organization. So this intelligence organization, India is having intelligence bureau, RAW, இந்த மாதிரி நிறைய intelligence organization every nation will be having. So they will be using this software to spy on the terrorists and other antisocial activities. Okay, so like we would have seen in the move in this recent controversial series called Family Man, how these secret service agents are monitoring our everything and how they are tracing the terrorists. So அந்த மாதிரி antisocial elements and terrorists trace பண்றதுக்காகவும் monitor பண்றதுக்காகவும் தான் this software will be usedங்கிற மாதிரி NSO is telling. But the recent allegation by Amnesty International. So Amnesty International is an international NGO for human rights. So this Amnesty International has recently released that this spyware is being used not only for the individual surveillance, but also for the terrorist surveillance, but also on the journalists. It is being used on journalists, which is against the press freedom. It is used on the opposition party members. Any opposition party member who is questioning, even the opposition party member Rahul Gandhi, his mobile is also infected, and Priyanka Gandhi's mobile is also infected, and P. Chidambaram's mobile is also infected. So a lot of names are coming into this. So apart from this, activists, many activists, social activists, their thing is also being infected. And the most shocking thing is Supreme Court judge, not only a normal judge, Chief Justice of India. So his mobile is also is being tapped. So that is a very big issue against the separation of powers. So this is the major thing. Instead of using it for terrorism and antisocial elements, this government is using for political vendetta and personal purposes. And there is an allegation. So that is a huge allegation by Amnesty International along with the wire of India. They are doing this allegation that government is misusing on such people. So it is still an allegation. It is not yet proved it. So still the issue is going on. But still, with this note, let us discuss the surveillance issue. In GS2, we are having fundamental rights. In GS3, we are having national security. So it is relevant there. So Pegasus surveillance and the challenges associated. So Pegasus is spyware which is installed in mobile illegally on journalists, activists, opposition party members, Supreme Court judges, businessmen, government officials, ministers, even a few persons who are in the cabinet. Present cabinet ministers are monitoring. So and the mari allegations are coming. And judges, Supreme Court judges, we all know Chief Justice of India Ranjan Gogoi, when he was Chief Justice, he had a sexual allegation on him. So the woman who did the sexual allegation, that woman's mobile is also infected. Okay, that woman's mobile is infected and all the secret data has been taken in grammar solliranga. Why this woman should be targeted and why CGI should be targeted? It is a blatantly against the separation of power. So that's why this issue is being raised in such a high level, even in the parliament. But what government is claiming, that government is telling everything is under law. Whatever government did, everything is under law. Government is telling we use only the due process of law. Due process of law means we followed the legal procedure and we did all the surveillance based on law. The illegal we didn't do grammar. They are given the statement. So according to World Press Freedom Index, so World Press Freedom Index is released by Reporters Without Borders. So this World Press Freedom Index says that India's rank is already 142. 180 countries already நம்ம 142 ரேஞ்சில் தான் இருக்கும். ஸோ ப்ரெஸ் நீட்ஸ் ப்ரைவசி. வென் தேர் வில் பி குட் ஜேர்னலிசம் அண்ட் வென் தேர் வில் பி குட் ரிப்போர்ட்டிங்னா ஒன்லி இஃப் தி ப்ரெஸ் இஸ் ஹேவிங் தி ப்ரைவசி அண்ட் ஸ்பீச் ப்ரொடெக்ஷன். இஃப் அ ஜேர்னலிஸ்ட் ஷுட் நாட் பி ப்ராசிக்யூட்டட் ஃபார் வாட் எவர் நியூஸ் த ஜேர்னலிஸ்ட் இஸ் போஸ்டிங். அட் தி சேம் டைம் த ப்ரெஸ் பீப்புள் நீட்ஸ் ப்ரைவசி அண்ட் தே ஷுட் நாட் பி ஸ்டூப்டு. ஓகே, ஸோ தட் இஸ் தி அல்டிமேட் திங் ஃபார் எனேபிளிங் தி ப்ரெஸ் டு ஃப்ரீடம் எஃபிஷியன்ட்லி. ஸோ வாட் ஆர் ஆல் தி பில்லர்ஸ் ஆஃப் டெமோக்ரஸி? In any pillar of democracy, executive, legislature and judiciary, and we are calling press as the fourth pillar. So this is the fourth pillar of democracy and very essential pillar of democracy, without which the democracy will not work. So in order to ensure democracy, the fourth pillar press should have its all rights, and maintaining the necessary privacy of the journalist is also very important. Surveillance threatens the press freedom. It is against the principle of Article 19 and 21. Article 19 is freedom of expression and 21 is right to life. And it is against the principles of rule of law, because Telegraph Act says that surveillance cannot be done on journalists. Telegraph Act openly says that surveillance cannot be done on journalists. So surveillance of journalists is, Telegraph Act allows the government to do the surveillance. In our mobile, tap on law. Telegraph Act is allowing the government to do. But
in that act also they have given exceptions on journalists. They are telling in the act as well, journalists cannot be snooped. So disproportionate powers to the, so it is against rule of law, it is against the disproportionate powers to the executive. It is giving is disproportionate power because see, even the Supreme Court judges are being surveilled. So adanal vandu just with the decision of executive we can easily do the surveillance. So that is the problem here, and it is against the separation of powers because an executive can easily snoop into the accounts of the judges and they can blackmail the judges, or they can access the personal chats of the judges even before the judgment is delivered, and they can influence the judgment of the judges. So in the mari pala idu irukku, and against the Puttasamy mandate. So Puttasamy case in 2018 said that right to privacy is the fundamental right. So snooping of the journalists, activists, opposition party leaders and Supreme Court judge is purely against the Puttasamy case judgment, because only for the terrorism and law and order issue you can do the surveillance, okay, not for all the cases. So Indian Telegraph Act, so what are all the legal provisions for telegraph is Indian Telegraph Act 1885 and IT Act 2000. These two act enables the surveillance powers to the government. So it says that so according to this act, almost eight agencies of union government and DGP of state government. DGP na ipo each state will have its own police DGP. So they are eight agencies of union government and DGP of state government is empowered to do the surveillance. So in the act kele ivangala da empowered to do the surveillance. But RTA report la when we asked, it was found that almost 24 agencies are doing the surveillance. So legally only eight agencies are allowed, but 24 agencies doing, that itself is a problem. Again, who is being surveillanced? So if for example let us say intelligence bureau and RAW irukku nichukongale, these two people can do the surveillance. So legally when the Telegraph Act IT Act la pannalam vechukonga, so whom they are doing the surveillance, what are all the list of numbers, who are all the persons, who is giving approval to IB and RAW to do the surveillance, who is having the control now, if you could take it can be home ministry, or it can be prime minister or national security advisor. So these people will be having the control, but having this sole decision making only in the hands of executive is against the separation of powers, because it can be misused against the legislature and executive judiciary also, and it can misused on the normal people also. So adanal vandu and opex, so yaar yaar ella pandranga ngra details vandu they are not releasing in public. At least to the parliament they should release in a secret way, that is also not being done. So opex surveillance provision, government without, so already government can do this surveillance even without pegasus ka software illanalum they can do. அதே மாதிரி திஸ் டெலிகிராஃப் ஆக்ட் அண்ட் ஐடி ஆக்ட் இஸ் அலோவிங் ஒன்லி இன்டர்செப்ஷன். ஸோ ஒன்லி தி இன்டர்செப்ஷன் ஆஃப் அ கால் ஆர் இன்டர்செப்ஷன் ஆஃப் மெசேஜஸ் ஆர் அலவுட், ஹேக்கிங் இஸ் நாட் அலவுட். ஸ்டில் அக்கார்டிங் டு ஐடி ஆக்ட் யூ கேனாட் ஆத்தரைஸ் அன்ஆத்தன்டிக்கேஸ். இப்போ இன்டர்செப்ஷன் இஸ் அலவுட், இஃப் அ பர்சன் ஏ இஸ் காலிங் டு பர்சன் பி, கவர்மெண்ட் கேன் கம் அண்ட் லிசன் டு திஸ் அக்கார்டிங் டு ஐடி ஆக்ட் அண்ட் டெலிகிராஃப் ஆக்ட். ஓகே, பட் ஹேக்கிங் மீன்ஸ் வாட்? ஹேக்கிங் மீன்ஸ் யூ ஆர் ரீச்சிங் இன் டு தி மொபைல் or a device of a person and taking the data from it. So abdi irukumbodhu only the interception is allowed and not hacking is not allowed, but usage of Pegasus is a form of hacking and it is not a form of interception. So abdi irukkaradunala according to IT act is illegal, adanalada it is against the principle of rule of law. One enadhana using on journalist is against the principle of rule of law, because both the acts prohibit the surveillance of journalist. Now against hacking also, so it is IT act doesn't allow hacking, it is illegal. So hacking is illegal criminal offense. And what government is alleged to be done is they are misusing. So according to the allegations, government is misusing these provisions for personal use and political use. Okay, the Family Man movie kuda if you could see that protagonist will be misusing the surveillance provision, and he will be doing the surveillance of his own daughter's mobile and wife's mobile. So the wife and daughter mobile is secret ah paathukittu irupaar. ஸோ அதை வச்சு தான் வந்து அவங்க ரெண்டு பேரும் போய் லைக் வெதர் ஒரு சந்தேகம் வர்றதுனால. ஸோ இந்த மாதிரி வந்து அஃபீஷியல்ஸும் பர்சனல் யூஸ்க்கு யூஸ் பண்ணிக்கிறாங்க, அண்ட் பொலிட்டிக்கல் யூஸ்க்கும் இட்ஸ் பீங் யூஸ்ட். லைக் ராகுல் காந்தி கேனாட் பி அ டெரரிஸ்ட், ஸோ ஆனால் அவர் மேலே வந்து தே ஆர் ஸ்னூப்பிங். ஸோ ஆன் அ டெரரிஸ்ட் யூ கேன் டூ, பட் வை ராகுல் காந்தி ஆர் வை ரஞ்சன் கோகாய் சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா? ஸோ தே ஆர் நாட் ஹேவிங் எனி இஷ்யூஸ் டு டூ. ஸோ தட் இஸ் தி ஆக்சுவல் திங். ஸோ இட் இஸ் ஹேவிங் த சில்லிங் எஃபெக்ட். ஸோ வாட் இஸ் சில்லிங் எஃபெக்ட்னு புரிஞ்சுக்கணும். ஸோ வாட் இஸ் சில்லிங் எஃபெக்ட்னா என்ன? ஸோ இங்கே வந்து ஏசி இருக்குதுன்னா நீங்கள் அந்த ஏசி இருக்கிற ரூம்குள்ளே போனாலே யூ வில் பி சில்ல ஃபீல் பண்ணுவீங்களா? அதே மாதிரி தான் இப்போது இந்த மாதிரி ஒரு ஆப் மூலமாக கவர்மெண்ட் கேன் மானிட்டர் யுவர் வாட்ஸ்அப்னு உங்களுக்கு அந்த இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சாலே வாட் யூ வில் டூ? ஜஸ்ட் பிகாஸ் பை நோயிங் தட் கவர்மெண்ட் இஸ் ஹேவிங் சச் பவர்ஸ் டு ஸ்னூப் இன் டு யுவர் மொபைல் அண்ட் ரீட் யுவர் வாட்ஸ்அப் மெசேஜஸ் ஆர் யுவர் இமேஜஸ்னா யூ வில் பி கேர்ஃபுல். யூ வில் நாட் டாக் எனி கான்ட்ரவர்ஷியல் ஒப்பீனியன் ஆர்
unorthodox, controversial or critical views. Government criticism or controversial opinions or unorthodox messages, so you will not be sending to your friends even in WhatsApp because you are having the fear that government might see. So that will prevent a person from doing it, even though the person is not, there will be a person A. This person A will not be under the surveillance list of the government, but just because government is having that power, this person A will be afraid to have this unorthodox and controversial and critical views and communication in the mobile. So that is chilling effect. Nane bayandu they will be self-censoring themselves. So in the matter of power government irukkiradhu therinjale, people will self-censor and people will not be expressive. Naalaikku vandha person will not come out and talk. So and the matter vandu that is called as chilling effect. Okay, so that is the possibility. Again vandu there is no provision because see, surveillance is affecting what? Surveillance is affecting the fundamental rights, right to privacy. According to Puttasamy case, it is affecting the right to privacy. So if it is affecting right to privacy, you are having provision to put a writ under Article 32 and 225 kila. You can file a writ in Supreme Court or High Court. But ungaloda mobile tap panirukanga nu ungalukku therinjadana you will go and file a writ. Without, you will not be knowing whether your mobile is tapped or not. So adanalu vandu you cannot file a writ also. No provision to approach court to enforce writ since these operations are secretive. உங்க போன் வந்து சர்வேலன்ஸ் பண்றாங்க தெரிஞ்சாதான் நீங்க போய் ரிட் ஃபைல் பண்ண முடியும். உங்களுக்கு தெரியவே தெரியாது, உங்களுக்கு தெரியாமலே பண்ணிட்டு இருப்பாங்க. சோ தட் இஸ் தி டேஞ்சர் ஆஃப் சர்வேலன்ஸ், மிஸ்யூஸ் ஆஃப் சர்வேலன்ஸ். இட் இஸ் நெதர் சாங்ஷன் பை கோர்ட் ஆஃப் லா. சோ கோர்ட் எப்பவுமே வந்து ஒரு சர்வேலன்ஸ் டெசிஷன் வந்து ஹூ இஸ் டேக்கிங் த டெசிஷன்னா இட் வில் பி சம் செக்ரட்டரி ஆர் ஹோம் மினிஸ்ட்ரி ஆர் பிரைம் மினிஸ்ட்ரி ஆஃபீஸ் ஆர் வந்து நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர், இந்த மாதிரி ஆளுங்க தான் எடுக்கிறாங்களே தவிர தேர் இஸ் நோ கோர்ட் ஆர்டர். சி இஃப் யூ வாண்ட் டு generally when if you want to arrest a person you can arrest a person only after getting the court order. Of course you remand pannalam, but court order irundha da vandu you can keep in a jail for more than 24 hours. So andha mari or court order illama how you can do the surveillance? So that is what the problem. So adanalu vandu or judicial scrutiny thevanranga. Okay, that is what is being asked here. So in general if you could see government ku surveillance power irukkanumana, yes government can have surveillance power, yes. நம்ம வந்து வென் வி ஆர் டேக்கிங் தி ஆன்சர் இன் தி எக்ஸாமினேஷன் நம்ம ஸ்டான்ஸ் எடுக்கிறோம்னா ஃபார் இம்ப்ளிமெண்டிங் நேஷனல் செக்யூரிட்டி கவர்மெண்ட் நீட் சர்வேலன்ஸ் பவர், இல்லைனா டெரரிஸ்ட் எல்லாம் கண்டுபிடிக்க முடியாது. லைக் இஃப் யூ குட் சி இந்த பாஸ்ட் டூ இயர்ஸ் கவர்மெண்ட் ஹாஸ் அரஸ்டட் மோர் தென் 118 டெரரிஸ்ட் லிங்க்டு டு ஐஎஸ்ஐஎஸ் ஐஎஸ்ஐஎஸ் ரிலேட்டட் டெரரிஸ் இந்தியா ஃபுல்லாக வேரியஸ் ஏரியாவில் தேவ் அரஸ்டட். ஹவு தேவ் அரஸ்டட்? பை சர்வேலன்ஸ் தான். ஸோ சர்வேலன்ஸுங்கிறது கண்டிப்பாக தேவை, பட் சர்வேலன்ஸ் இஸ் லைக் அ சால்ட். எவ்வளோ தேவைங்கிறது இருக்கு, இட் இஸ் லைக் அ சால்ட், யூ நீட் லிட்டில் பிட். ஓகே, அப்போதான் வந்து யூ கேன் என்ஷோர் நேஷனல் செக்யூரிட்டி. பட் சால்ட், ஒரு சாப்பாட்டில் சால்ட் ஜாஸ்தியாக போட்டால் என்ன ஆகிடும், சாப்பாடு சாப்பிடவே முடியாது. அது மாதிரி சால்ட் எவ்வளோ ஒரு பிஞ்ச் தேவையோ அந்த மாதிரி ஒரு பிஞ்ச் லெவலில் தான் சர்வேலன்ஸ் இஸ் நீடட். இட் கேனாட் பி மோர் தன் தட். இந்த கோட்டை நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணலாம், சர்வேலன்ஸ் இஸ் லைக் அ சால்ட், இட் ஷுட் பி யூஸ்ட் ஜஸ்ட் அட் தி பிஞ்ச் லெவல் அண்ட் இட் ஷுட் நாட் எக்ஸீட் இட். ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம எழுதணும் வித் ப்ராப்பர் செக்ஸ் அண்ட் பேலன்ஸஸ். ஸோ வாட் இஸ் த ப்ராப்பர் செக்ஸ் அண்ட் பேலன்ஸ்? ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வி நீட் அ காம்ப்ரிஹென்சிவ் மாடர்ன் எரா லா. சோ இஃப் யூ குட் சி டெலிகிராஃப் ஆக்ட் வந்து இட் இஸ் ஆஃப் 1885. ஓகே, ஸோ எல்லை 1885 போட்ட டெலகிராஃப் ஆக்டர். ஸோ ஸ்டில் இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் வாஸ் ஃபார்ம்டு. இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் வந்து ஃபார்ம் பண்ணுறப்போ கொண்டு வந்த ஆக்டை வந்து இன்றைக்கி வரைக்கும் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். நம்ம வந்து வி ஆர் யூசிங் இட் இந்தி இண்டஸ்ட்ரி 4.0, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், மொபைல் ஃபோன், சோஷியல் மீடியா ஏரா. ஸோ அதனால் ஒரு நியூ ஆக்ட் தேவையா? இன்னும் அந்த பழைய ஆக்டேவா யூஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ அதனால் பிரிங் இன் அ நியூ காம்ப்ரிஹென்சிவ் மாடர்ன் லா விச் இஸ் சூட்டபிள் ஃபார் தி லேட்டஸ்ட் டிவைசஸ், லேட்டஸ்ட் டெக்னாலஜி, விச் ஷுட் ஹேவ் ஜுடிஷியல் ஆர் பார்லிமெண்ட்ரி ஓவர் சைட். ஸோ இந்த யார் யாரெல்லாம் சர்வேலன்ஸ் பண்ணுறாங்க, யார் யாரெல்லாம் வந்து வாட் ஆர் தி லிஸ்ட் ஆஃப் ஃபோன் நம்பர்ஸ், ஹூ ஆர் ஹூஸ் பீங் சர்வேலன்ஸ், எவ்ரி திங் அட்லீஸ்ட் இட் ஷுட் பி அண்டர் பார்லிமெண்ட்ரி ஸ்க்ரூட்டனி. ஜென்ரல் பப்ளிக் ரிலீஸ் பண்ணனாலும் அட்லீஸ்ட் எம்பிஸ்க்காவது ரிலீஸ் பண்ணுங்கள், பார்லிமெண்ட்ரி ஸ்க்ரூட்டனிக்காவது இட் ஷுட் பி ஓப்பன். ஜுடிஷியல் ஸ்க்ரூட்டனியாவது இருந்தால் தான் வி கேன் என்ஷோர் தி செக்ஸ் அண்ட் பேலன்சஸ். இல்லைனா எக்ஸிக்யூட்டிவ் வில் பி ஓவர் பவர். இந்த மாதிரி இப்போ சர்வேலன்ஸ் பவர் எக்ஸிக்யூட்டிவ் கொடுத்தீங்கன்னா எக்ஸிக்யூட்டிவ் வில் பி டாமினன்ட் அண்ட் இட் ஷுட் பி பவர்ஃபுல். ஸோ லெஜிஸ்லேச்சர் கிட்ட ஒரு ஸ்க்ரூட்டனி இல்லை ஜுடிஷியர் கிட்ட ஒரு ஸ்க்ரூட்டனி இருந்தால் தான் யூ கேன் என்ஷோர் தி பேலன்ஸ் ஆஃப் power and you can ensure the separation of power. So non-partisan. So the agency should be non-partisan and professional. Intelligence agencies are professional and they should be non-partisan. Party based biases should not be there. Again, there is no clarity in the list of authenticated analysis. So yaar yaarukla indha power irukengiradha government open ah solanum. Ena or government record is telling 8 agencies, RTA they are telling 24 agencies, edha number idu? So there should be a clear list, transparent ana list. We need a transparent modern law. So surveillance can be done, but surveillance should be at the level of SALT. Or pinch da irkano, but that surveillance should be legally backed. Yes, it should be legally backed by a modern law
அண்ட் வித் ஜுடிஷியல் அண்ட் பார்லிமெண்டரி ஓவர்சைட். ஜுடிஷியல் அண்ட் பார்லிமெண்டரி ஓவர்சைட்னா ஒரு பார்லிமெண்டரி கமிட்டி இல்லைன்னா ஒரு ஜுடிஷியல் கமிட்டி கீழ ஒரு செக்ஸ் அண்ட் பேலன்சஸ் இருக்கணும். ஸோ சிசிடிஎன்எஸ், என்டிஆர்ஓ, நேத்ரா இந்த மாதிரி வந்து எக்ஸிஸ்டிங் ஆல்ரெடி ப்ரொவிஷன் லைக் கிரைம் கிரிமினல் ட்ராக்கிங் நெட்ஒர்க், நேஷனல் டெக்னிக்கல் ரிசர்ச் ஆர்கனைசேஷன், நேத்ரா, இது எல்லாமே வந்து இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சிஸ் தான். பட் இது எதுக்குமே வந்து லீகல் பேக்கிங்கே இல்லை. தர் இஸ் நோ லா. நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சிஸ் மட்டும் தான் வி ஆர் ஹேவிங் என்ஐஏ ஆக்ட், வேறு எதுக்குமே ஸ்டாச்சுட்ரி பேக்கிங்கே இல்லை. ஸோ அக்கார்டிங் டு புட்டசாமி கேஸ், இஃப் யூ வாண்ட் டு பிரீச் தி ரைட் டு பிரைவசி, இட் ஷுட் வின் தி ப்ரொபோஷனாலிட்டி டெஸ்ட். அந்த ப்ரொபோஷனாலிட்டி டெஸ்ட்ல ஃபர்ஸ்ட் கண்டிஷனே வந்து தேர் ஷுட் பி அ லா. லாஸ்ட் வீக் தான் ஐ டிஸ்கஸ் வாட் இஸ் ப்ரொபோஷனாலிட்டி டெஸ்ட் இன் லாஸ்ட் வீக் எடிட்டோரியல்ஸ், கோ அண்ட் சீ. ஸோ இட் ஷுட் ஹேவ் அ லா. பட் லா இல்லாமலே வந்து சிசிடிஎன்எஸ் அவங்களாம் வந்து தேர் டூயிங் தி சர்வேலன்ஸ். ஸோ அந்த மாதிரி வந்து தேட் வி ஷுட் பிரிங் அ லா. ஓகே, ஸோ தட் இஸ் வாட் தி வே ஃபார்வர்ட் தேர் டெல்லிங். ஸோ ஸ்டடி அபவுட் பெகாசஸ் ஃபார் போத் ப்ரிலிமினரி அண்ட் மெயின்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூ. So second editorial. So second editorial is an interesting editorial, which is a sociology topic. So second editorial is a sociology topic. In GS paper 1, we are having Indian society and diversity of India. So adhil irukku. So a tolerant India can be majoritarian. So it is about the religious harmony. Religious harmony sambandhapatta or editorial. Very interesting editorial. Both were very interesting. So they were discussing about a concept called skyboxification. That was an interesting concept. Adhapathi we will see. Okay. So in GS paper 1, we are having this topic called diversity of India. Indian society ingra topic ile, we are having this topic called diversity of India and communalism. Communalism na, and a politicization of religion and the enmity between two religion. So bringing in the religion and politics together. So that is called as communalism and diversity of India. Idu rendathil relevant. So in the editorial oda theme enna, what is the theme of this editorial na? Tolerating India. Presently India is a tolerating nation, but it should become an accepting India. So tolerating India to accepting India ku endha enna meaning na, so first idhukku meaning nama vandu therinjikkanum. So there are Hindus, there are Muslims, there are Christians, there are Sikhs, there are Jains, there are Buddhists. So or Hindu vandu they are tolerating Muslims, or Muslim vandu they are tolerating Hindu. So Hindu, Muslim, Christians vandu they are tolerating each other. So ella religion ku madhilum, so all the religions are kulla iruka provisions um beliefs um vandu vera veraya irukku, but still they are tolerating each other's procedure and they are living harmoniously, living as one unit. Okay, one unit as a India va vandu they are living, correct ah? So ivanga ellarume vaalranga na, or Hindu vandu or Muslim practices alla tolerate panikiraru, or Muslim vandu or Hindu's practices alla tolerate panikittu neighbors ah onna vaalndukittu irukanga. So ellarum tolerate dhaan panikiranga. So tolerate ingra word, what is the meaning of the word tolerating? Tolerating ingra word meaning enna dhaan? You don't like what they are doing, even then you are accepting them and living with them. That is called as tolerating. So tolerating ku accepting ku oru megaperiya difference irukku. So there is a person A and there is person B. So person A ku vandu whatever B is doing, the person A is not liking. Even though they are not liking whatever B is doing, they are living together. So that is toleration. Sagichikkiradhu. Accepting na yetukkiradhu. So what is acceptance? You like him. Avangala ungal naturally pidikudhu. பிடிச்சி த்ரூ ஃபெட்டர்னிட்டி, ஒரு பிரதர்ஹுட்டோட கூட இருக்கிறது. ஸோ அவங்களோட ப்ராக்டிசஸ் உங்களுக்கு வந்து எரிச்சல்லாம் விட்டல, உங்களுக்கு பிடிச்சி ஒன்றா இருக்கிறது. ஸோ ப்ரெசன்ட்லி அக்கார்டிங் டு த ரிசர்ச் டன் பை யுனைடெட் நேஷன்ஸ் ஃபியூ குரூப், இட் இஸ் டெல்லிங் தட் இந்தியா இஸ் அ ஜஸ்ட் அ டாலரண்ட் நேஷன், பட் இட் இஸ் நாட் அன் ஆக்ட் அண்ட் அக்செப்டிங் நேஷன். நம்மகிட்ட யூனிட்டி அண்ட் டைவர்சிட்டின்னு சொல்கிறோம், பட் திஸ் டைவர்சிட்டி இஸ் பேஸ்ட் ஆன் டாலரேஷன் அண்ட் நாட் பை அக்செப்டிங். ஸோ அ நேஷன் இன் ஆர்டர் டு பி ஹார்மோனியஸ் இட் ஷுட் பி அன் அக்செப்டிங் நேஷன் ராதர் தன் பீங் அ டாலரேட்டிங் நேஷன். அதுதான் இந்த எடிட்டோரியலோட தீம். And that is what it is being discussed. So in sociology, India, when they are describing what they will say, India is a melting pot. A few other people will say India is a salad bowl. But India is not the both, it is a thali. So what is a melting pot? So India is Hindus, Muslims, Christians, Sikhs, Buddhists, Jainism. So various castes, tribals, ஏத்திஸ்ட், ரேஷனலிஸ்ட், இவங்க எல்லாருமே இருக்காங்க. எவ்ரி ஒன் ஆர் இன் இந்தியா. ஓகே, தீஸ் எவ்ரி ஒன் ஆர், இந்த எல்லா கல்ச்சருமே வந்து ஒன்றுக்குள்ள ஒன்று மிக்ஸ் ஆகி ஒரு காம்போசிட் கல்ச்சராக தான் இந்தியா இருக்குன்னு சொல்றதா மெல்டிங் பாட். ஸோ வாட் இஸ் அ மெல்டிங் பாட்? யூ ஆர் ஹேவிங் அ பாட், இந்த பாட்டுக்குள்ளே எல்லாத்தையும் உள்ளே போட்டு நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணுறீங்க. மிக்ஸ் பண்ணீங்கன்னா அது வந்து ஒரு எல்லா இன்கிரீடியன்ஸும் ஒன்று சேர்ந்து ஒரு சாம்பார் பண்ணுற மாதிரி கூட வச்சுக்கலாம். ஸோ எல்லா தனித்தனி இன்கிரீடியன்ஸ் உள்ள ஒன்றா போட்டிங்கன்னா இட் வில் பிகம் அ சாம்பார். ஸோ வாட் வில் ஹேப்பன்? Everything is mixed. So, ஒரு இன்கிரீடியன்ட் இன்னொரு இன்கிரீடியன் தனியாக எடுக்க முடியாது, ஏன்னா எல்லாமே ஒன்றா கலந்துருச்சு. ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து ஒன்ஸ் சாம்பார் பண்ணிட்டீங்கன்னா அதுலேருந்து பருப்பு தனியாக எடுக்க முடியாது, அதுலேருந்து உப்பை தனியாக எடுக்க முடியாது, பிகாஸ் யூ ஹவ் ஆல்ரெடி குக்ட் தி சாம்பார்.
ஸோ அதட் இஸ் கால்ட் அஸ் மெல்டிங் பாட் பிகாஸ் இவங்க எல்லாருமே சேர்ந்து ஒரு ஹிந்துவோட கல்ச்சரும் ஒரு முஸ்லீமோட கல்ச்சரும் வந்து இட் இஸ் மிக்சிங் வித் ஈச் அதர் அண்ட் தே ஆர் கிரியேட்டிங் அ நியூ கல்ச்சர் லைக் ஃபார் இன்ஸ்டன்ஸ் இஃப் யூ குட் சீ இன் தமிழ்நாடு அ லாட் ஆஃப் ஹிந்துஸ் வில் கோ டு மாஸ்க் இன் ஆர்டர் டு கெட் தி ப்ரேயர்ஸ் அதாவது படிச்சு ஊதுவாங்க மசூதியில் படிச்சு ஊதுவாங்க தர்காவில் படிச்சு ஊதுவாங்கன்னு ஹிந்துஸ் என்ன பண்ணுவாங்க அவங்க குழந்தைய கூட்டிகிட்டு வந்து மசூதி கிட்ட வந்து அந்த இமாம் கிட்ட ஒரு பாய் கிட்ட வந்து படிச்சு ஊத சொல்லுவாங்க அதே மாதிரி முஸ்லீம்ஸ் கூட என்ன பண்ணுவாங்க இன் மெனி கேசஸ் தே வில் பி தே ஆர் ஃபாலோயிங் இன் கர்மா அக்கார்டிங் டு த சேம் ரிசர்ச் மெனி முஸ்லீம்ஸ் ஆர் டெல்லிங் தட் தேர் பிலீவிங் இன் கர்மா அண்ட் தேர் பிலீவிங் இன் தி சாக்ரட்னஸ் ஆஃப் கங்கா கங்கா இஸ் சாக்ரட்னு ஒத்துக்கிட்டு கங்கால வந்து டிப் பண்ணிக்கிறாங்கண்ணா உத்தரப்பிரதேஷ்லாம் ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு இன்டர்மிக்சிங் ஆஃப் கல்ச்சர் இருக்கிறது தான் மெல்டிங் பாயிண்ட் ஸோ ரெண்டு கல்ச்சர் ஒன்று சேர்ந்து ஒரு ஃபைனல் கல்ச்சராக ஃபார்ம் ஆகிறதா வந்து இட் இஸ் கால்ட் அஸ் மெல்டிங் பாட் பட் வாட் இஸ் அ சாலட் பவுல்னா ஒரு சாலட் எப்படி இருக்கும் வாட் இஸ் அ சாலட் சாலட்னா வந்து ஃப்ரூட் சாலட் வெஜிடபிள் சாலட் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு தட்டு ஃபுல்லாக இருக்கும் தட்டில் என்னென்ன இருக்கும் வாட்டர் மெலன் இருக்கும் குக்கும்பர் இருக்கும் மஸ்க் மெலான் இருக்கும் அந்த மாதிரி வந்து வேரியஸ் ஃப்ரூட்ஸ் இருக்கும் ஆல் தி ஃப்ரூட்ஸ் டுகெதர் பனானா ஆப்பிள் எல்லாமே வந்து இட் வில் பி மிக்ஸ்டு இருக்கும் ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே இப்படி இப்படி தனித்தனியாக இருக்கும் நீங்கள் எல்லாத்தையும் சேர்த்து தான் சாப்பிடணும் பட் எல்லாத்தையும் தனித்தனியாக எடுத்துக்கலாம் ஸோ அந்த மாதிரி தான் வந்து சாலட் இருக்கும் பட் என்னதுன்னா எல்லாம் ஒட்டிக்கிட்டு இருக்கும் சாலடை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஒட்டிக்கிட்டு இருக்கா ஸோ ஒரு ஹிந்து முஸ்லீம் கிறிஸ்டின் எல்லாருமே வந்து தனித்தனியாக இருக்காங்க பட் எல்லாம் ஒட்டிக்கிட்டு தான் இருக்காங்க பட் தனியாக தான் இருக்காங்க ஸோ மெல்டிங் பாட்டில் எல்லாம் மிக்ஸ் ஆகிடுவாங்க ஒரு ஹிந்து கல்ச்சர் முஸ்லீம் கல்ச்சர் ஒன்று சேர்ந்துடும் ஆனால் சாலட் போர்டில் ஒன்று சேராது எல்லாம் தனித்தனியாக ஒரு இண்டிவிஜுவல் என்டிட்டியாக இருக்காங்க யூ கேன் ஐடென்டிஃபை தி இண்டிவிஜுவல் என்டிட்டி சாம்பார்லேருந்து உங்களால் பருப்பு எடுக்க முடியாது ஆனால் சாலட்லேருந்து உங்களால் வாட்டர் மெலன் எடுக்க முடியும் ஸோ தட் இஸ் தி டிஃப்ரென்ஸ் சாலட்லேருந்து யூ கேன் டேக் தி கிர்னி பழம் அவுட் மஸ்க் மெலனை வெளியே எடுக்க முடியும் ஆனால் ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு சாலட் போலாக தான் இருக்காங்கன்னு ஒரு தியரி சொல்லுது பட் இது ரெண்டுமே கிடையாது இட்ஸ் அ தாலின்னு சொல்கிறாங்க தாலினா என்ன ஸோ ஒரு தட்டு ஃபுல்லாக இருக்குது தட்டுனா ஃபுல் மீல்ஸ் தான் உங்கள்கிட்ட இங்கே சாப்பாடு இருக்குது ஒரு கிண்ணத்தில் சாம்பார் இருக்குது ஒரு கிண்ணத்தில் வந்து பொரியல் இருக்குது ஒரு கிண்ணத்தில் கூட்டு இருக்குது இங்கே அப்பளம் இருக்குது இங்கே ஊருக்காக இருக்குது இந்த பொரியலும் கூட்டு வந்து தனித்தனி கிண்ணத்தில் இருக்குது அது மிக்ஸ் ஆகலை தனித்தனி கிண்ணத்தில் தான் இருக்குது எல்லாம் தனித்தனியாக தான் சாப்பிட்ணுங்கிற மாதிரி இருக்குது ஸோ இந்த மாதிரி வந்து எல்லாம் ஒரு தனித்தனியான ரிஜிட் என்டிட்டிஸாக தான் இருக்காங்க எல்லாமே ஒரே தட்டில் தான் இருக்காங்க ஆனால் எல்லாம் தனித்தனி ரிஜிட் என்டிட்டிஸாக இருக்காங்க அவங்க மெல்டிங் பாட்டாக ஆகவே இல்லை சாலட் போலாக இருந்துட்டு இருந்தாங்க நினச்சிட்டு இருந்தோம் பட் அவங்க சாலட் போலாக இல்லை ஒரு தாலியாக தான் வந்து தே ஆர் ஹேவிங் ஸோ தட் இஸ் வாட் தி தியரிங்கிற மாதிரி தே ஆர் டெல்லிங் ஸோ தே ஆர் நெய்தர் மெல்டிங் பாட் நார் அ சாலட் போல் இதுலேருந்து என்ன சொல்ல வராங்கன்னா ஒரு இப்போ இஃப் யூ டேக் அ சிட்டி ஹிந்துஸ் ஆர் லிவிங் ஹியர் முஸ்லீம்ஸ் ஆர் லிவிங் ஹியர் கிறிஸ்டின்ஸ் ஆர் லிவிங் ஹியர் ஸோ ரேர்லி இப்போ சிட்டின்னு இல்லை ஒரு ஒரு டவுன் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி வந்து தனித்தனியாக தான் இருக்காங்க தே ஆர் லிவிங் இன் அ செப்பரேட் செப்பரேட்டான ஒரு என்டிட்டியாக தான் இருக்காங்க ஓகே ஸோ திஸ் வீடியோ இஸ் அவைலபிள் இன் யூடியூப் ஆதர்ஸ் யூ கேன் சி டுமாரோ ஆல்சோ ஆர் டே ஆஃப்டர் டுமாரோ ஆல்சோ லைவில் தான் பார்க்கணும்னு இல்லை பட் ஸ்டில் ஸோ யூ கேன் சி திஸ் வீடியோ லேட்டர் டூ ஸோ So, India, there are Hindus, there are Muslims and there are Christians. All these people are living as a separate entity. இவங்களுடைய கல்ச் இவங்க எல்லாரும் ஒன்றா இருக்காங்க தே ஆர் டாலரேட்டிங் ஈச் அதர் தேர் லிவிங் டுகெதர் பட் இந்த ஹிந்துஸும் முஸ்லீம்ஸும் ஒன்று சேர மாட்டாங்க தே ஆர் நாட் மிக்சிங் வித் ஈச் அதர் முஸ்லீம்ஸும் ஹிந்துஸும் ஒன்று சேர மாட்டாங்க பிகாஸ் ஆஃப் வாட் தே ஆர் நாட் அலோவிங் இன்டர் ரிலீஜியஸ் மேரேஜஸ் இன்டர் ரிலீஜியஸ் மேரேஜஸ் அலோவ் பண்ணுறது இல்லை அதனால என்ன ஆகுது இந்த ரெண்டு கல்ச்சர் மிக்ஸ் ஆகும் நீ தனியாக தனி வேற ஒரு ஸ்ட்ரீட்டில் இருந்துக்கோ நான் தனியாக வேற ஸ்ட்ரீட்டில் இருந்துக்கிறேன் நீ அங்கே வந்து என்ன வேணா பண்ணிக்கோ நான் இங்கே என்ன வேணா பண்ணிக்கிறேன் நீ அங்கே இரு நான் இங்கே இருக்கேன் பட் நம்ம ரெண்டு பேரும் ஒன்று சேர மாட்டோம் வேற வேற இதுவாக தான் இருக்குங்கிற மாதிரி ஒரு தாலி மாதிரி தான் இருக்காங்க ஹிந்துஸ் முஸ்லீம்ஸ் அண்ட் கிறிஸ்டியன்ஸ் அண்ட் தே ஆர் நாட் மிக்சிங் வித் ஈச் அதர் பிகாஸ் தே ஆர் நாட் அலோவிங் இன்டர் ரிலீஜியஸ் மேரேஜ் பிகாஸ் தே ஆர் நாட் அலோவிங் இன்டர் காஸ்ட் மேரேஜ் திஸ் சேம் லாஜிக் வில் அப்ளைஸ் டு காஸ்ட் ஆல்சோ ஜாதி விட்டு ஜாதி கல்யாணம் பண்ணிக்கிறது வந்து இன்டர் காஸ்ட் மேரேஜஸ் ஆர் ஹேப்பனிங் ஒன்லி 5% ஆஃப் டோட்டல் மேரேஜ் 100 கல்யாணம் நடந்தால் 5 தான் இன்டர் காஸ்ட் மிச்சம் 95 ஜாதிக்குள்ளே தான் பண்ணிக்கிறாங்க ஸோ அந்த மாதிரி ஒரு அவல நிலை தான் இந்தியாவில் இருக்குது ஸோ இன்டர் காஸ்ட் அண்ட் இன்டர் ரிலீஜியஸ் மேரேஜஸ் ஆர் நாட் அலவுட் அட் தி சேம் டைம் மெனி பீப்புள் ஆல்மோஸ்ட் 70% ஆஃப் தி இந்தியன்ஸ் ஆர் டெல்லிங் தட் தேர் ஹேவிங் ஃப்ரெண்ட்ஸ் ஒன்லி பிலாங்கிங் டு தேர் சேம் காஸ்ட் அவங்க காஸ்ட்டுக்குள்ளே தான் வந்து 70% ஆஃப் தி ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க மிச்ச 30% ஆஃப் தி ஃப்ரெண்ட்ஸ் தான் அதர் காஸ்டில் தே ஆர் ஹேவிங் ஸோ திஸ் இஸ் வாட் தி திங் விச் தே ஆர் டெல்லிங் ஓகே ஸோ இந்த மாதிரி வந்து வி ஆர் நாட் இந்தியா இஸ் நெய்தர் மெல்டிங் பாயிண்ட் நார் அ சாலட் போல் பட் அ தாலிங்கிறதுக்கு இதுதான் அந்த எக்ஸ்பிளனேஷன் இது அப்படியே இந்த ஸ்டேட்மெண்ட்டாக கொடுத்துட்டு டிஸ்கஷன் மெயின்ஸில் கேட்கலாம் டிஸ்கஸ் இது கூட ஒரு டிஸ்கஷன் சேர்த்துட்டா இது ஒரு மெயின்ஸ் கொஸ்டின் அவ்வளோதான் உங்களுக்கு புரியுதா ஸோ அதுக்கு அந்த கொஸ்டினுக்கு தான் ஐ வாஸ் ஜஸ்ட் எக்ஸ்பிளைனிங் ஸோ ரீசென்ட்லி வந்து தேர் வாஸ் தி சர்வே கண்டக்டட் பை
survey on religious identity, nationalism and tolerance. So who conducted the survey? United Nations based Pew Research Center. So Pew, it is an independent research center affiliated to United Nations. They conducted the survey throughout the world. India pathina data la what we found that on religious identity, nationalism and tolerance, they said that 64% of the Hindus are thinking that it is important to be a Hindu to be an Indian. Neenga Hindu ah irundha dhaan Indian ah irukka mudiyum nenikiranga. Adhe mari Hindi pesna dhaan Indian ah irukka mudiyum nenikiranga. So how many 64% of the Hindus are thinking that only if you are Hindu you can be an Indian, and 80% of the people are thinking that only if you speak Hindi then only are Indian. Neenga Tamil pesna Indian illa nenchikittu irukanga. So that is the mindset of the people. So indha mari oru இன்னும் வந்து லிங்குவிஸ்டிக் அண்ட் ரிலீஜியஸ் மைண்ட் செட் அதர் ரிலீஜியன் பீப்புள் இந்தியனாவே அவன் நினைக்கிறது கூட இல்லைங்கிற மாதிரி ஒரு அவுட்கம் வந்திருக்கு. ஸோ திஸ் இஸ் அ ஃபேக்ட். இந்த ஃபேக்ட் வந்து நம்ம எங்கே யூஸ் பண்ணலாம்னா ரிலீஜியஸ் ஹார்மனி ஆர் கம்யூனலிசம். இப் தேர் இஸ் அ க்வெஸ்டன் ரிகார்டிங் கம்யூனலிசம், எஸ் யூபிஎஸ்சி இஸ் ஆஸ்கிங் க்வெஸ்டன் ரிகார்டிங் டு கம்யூனலிசம், கான்ட்ரவர்ஷியல் டாபிக் எவ்ரி இயர். ஸோ பாப்ரி மஸ்ஜித் பற்றி கேட்டிருக்காங்க, ரிலீஜியஸ் வயலன்ஸ் பற்றி கேட்டிருக்காங்க, கோன் சி தி ப்ரீவியஸ் இயர் பேப்பர். ஸோ அப்படி இருக்கும்போது திஸ் இஸ் அ வெரி இம்பார்ட்டன்ட் ஃபேக்ட். 80% என்ன நினைக்கிறாங்க, ஹிந்தி பேசினாதான் இந்தியன்னு நினைச்சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ வாட் அபவுட் தெலுங்கு தமிழ் பீப்புள் அண்ட் ஆல்? ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து வி கேன் ரைட் ரிகார்டிங் தி டைவர்சிட்டி ஆஃப் இந்தியா. ஸோ 80% ஆஃப் தி ஆல் ரிலீஜியன்ஸ். ஸோ இப்போ இது வந்து ஒரு டேட்டா, 64% அண்ட் 80%. 80% ஆஃப் ஆல் ரிலீஜியன்ஸ் ஆர் திங்கிங் ரெஸ்பெக்டிங் அதர் ரிலீஜியன் இஸ் எசென்ஷியல். அடுத்த ரிலீஜியனை மதிக்கிறது ரொம்ப முக்கியங்கிற மாதிரி தேர் திங்கிங். One person belonging to one religion is respecting the beliefs and respecting the other religion is essential part of their religion. Or Hindu will think that or Muslim respect pandrada Hindu ka alagu, or Muslim will think that or Hindu respect pandrada Muslim ka alagu ngra mari or Hindu ka alagu ngra mari they are having. So they are respecting other religion is essential nu nenchitiranga. And 91% assert that everyone are free to follow their own religion. But micharga 9% enna nenikiranga, எங்க ரிலீஜன் தான் எல்லாரும் ஃபாலோ பண்ணும், மத்தவங்க அவங்க ரிலீஜன் ஃபாலோ பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. பட் தட்ஸ் டிஃப்ரெண்ட் திங். பட் 91% அட்லீஸ்ட் இதுவாது 90 வந்திருக்கு. அசர்ட் தட் எவ்ரி ஒன் ஆர் ஃப்ரீ டு ப்ராக்டிஸ் தேர் ஓன் ரிலீஜன், அவங்கவுங்க அவங்க மதத்தை ஃபாலோ பண்ணிக்கோங்கிற மாதிரி 91% ஆர் திங்கிங். பட் சம் ப்ரொபோர்ஷன் திங்க் அகெயின்ஸ்ட். பட் சேம் ப்ரொபோர்ஷன் இது இப்படி இருந்தாலும் 80% வந்து அதர் ரிலீஜனை ரெஸ்பெக்ட் பண்ணுன்றாங்க. 91% சொல்றாங்க வி ஷுட் அலோவ் தி அதர் பர்சன் டு ஃபாலோ தேர் ஓன் ரிலீஜன் அப்படின்னு சொல்றாங்க. பட் தே ஆர் But the same proportion, same 80% of the people are thinking against the interreligious marriages. 80% of the people enna solranga, ni Hindu vandu enna nenikiran, or Muslim can follow his own religion endranga, or Muslim vandu or Christian and Hindu can follow their own religion endranga, but we won't allow interreligious marriage. Adha dhaan solranga. And 70% of the friendship is within their own caste. Enoda caste kulla dhaan na friendship vechikiren. And they are uncomfortable with having neighbors. Pakkathu veetla vera religion kaaranga varadha avanga eduthukala. If there is a flat na, அந்த ஃப்ளாட்ல இருக்க ரெண்டு மூணு வீடு இருக்குன்னா எதிர் வீடு பக்கத்து வீட்டிலலாம் வந்து வேற ரிலீஜியன்காரங்க இருந்தால் அவங்க அன்கம்ஃபர்டபுளாக இருக்காங்க. ஸோ இப்படி இருக்கும்போது இல்லைந்து என்ன தெரியுது, இவன் தோ தேர் டாலரேட்டிங் அண்ட் தேர் நாட் அக்செப்டிங். ஸோ அதை தான் வந்து இங்கே நான் சொல்ல வரேன். பீப்புள் ஆர் ஜஸ்ட் டாலரேட்டிங், ஆனால் சகிச்சுக்கிட்டு தான் இருக்காங்களே தவிர ஒத்துக்கல. ஸோ ஒன்லி இஃப் தே ஆர் அலோவிங் த இன்டர் ரிலீஜியஸ் மேரேஜ் தென் ஒன்லி வந்து இந்தியா வில் பிகம் அ மெல்டிங் பாட். அதர்வைஸ் இட் வில் பி ஜஸ்ட் அ தாலி தான், இந்த கோட்டை தாண்டி நீ வராத நானும் வரமாட்டேங்கிற மாதிரி, விச் வில் மேக் ஃபர்தர் ரிக்ரெசிவ். So mere toleration or empirical purity. So அதனால வந்து இந்தியா இஸ் ஹேவிங் ஜஸ்ட் மியர் டாலரேஷன் அண்ட் எம்பரிக்கல் ப்ளூராலிட்டி. எம்பரிக்கல் ப்ளூராலிட்டினா ஆமாம், நம்ம இந்தியா இஸ் ஹேவிங் மெனி ரிலீஜியன்ஸ், மெனி லாங்குவேஜஸ், மெனி காஸ்ட், ஸோ மெனி எத்னிசிட்டி, மெனி ட்ரைபல் குரூப்ஸ், இந்த மாதிரி நிறைய இருக்கு, மெனி ரேசஸ் இருக்கு. பட் எம்பரிக்கலா எம்பரிக்கல் ப்ளூராலிட்டினா நம்பர்ல எடுத்து பார்த்தா வி ஆர் டைவர்ஸ், யூனிட்டி அண்ட் டைவர்சிட்டின்னு சொல்லிடலாம். பட் தே ஆர் நாட் பட் தே ஆர் ஜஸ்ட் டாலரேட்டிங் பட் தே ஆர் நாட் அக்செப்டிங் ஈச் அதருங்கிற போது என்ன ஆயிடுது, it is not good for a democracy. So mere toleration and empirical purity does not say India is a multiculturalism and an absence of majoritarianism solla mudiyadhu. Just because itana religion itana language itana caste irukengradanaala we cannot say that India is a multicultural nation. A nation can be called multicultural nation only if there is a intermingling of culture. Without intermingling of culture we cannot call a nation multicultural. And we absence of majoritarianism, so absence of majoritarianism irukkunu solla mudiyadhu just because of number. So நிறைய இருக்க நிறைய ரிலீஜன் இருக்கிறதுனால ஒரு ரிலீஜன் இஸ் டாமினேட்டிங் அண்ட் அதர் ரிலீஜன் அதெல்லாம் கிடையாதுன்னா இல்லை, இத்தனை ரிலீஜன் இருந்தாலும் ஒன் பர்டிகுலர் குரூப் இஸ் ட்ரைங் டு டாமினேட் அண்ட் அதர் குரூப்புங்கிற மாதிரி ஒரு ரீசென்ட் டைம்ஸ்ல ஒரு ட்ரெண்ட் வருதுங்கிற மாதிரி தே டெல்லிங். இவன் தோ இட் இஸ் அ கான்ட்ரவர்ஷியல், நீங்க என்ன சொல்லணும், இந்த மாதிரி தான் இப்போ நான் இந்த மாதிரி தான் எழுதணும். மியர் டாலரேஷன் எம்பிரிக்கல் ப்ளூராலிட்டி ஆஃப் தி கல்ச்சர்
is not same as conscious democratic project of multiculturalism and absence of majoritarianism. Just because there is an empirical plurality, we cannot say that there is an absence of majoritarianism of one religion or other. அப்படி சொல்றதுனால என்ன இது ஒரு கான்ட்ரவர்ஷியலான ஒரு விஷயத்தையே வந்து சாஃப்டா சொல்ற மாதிரி இருக்கு, சும்மா பூசி முழுகிற மாதிரி அப்படி சொல்லிடணும். We cannot be openly using the thing. So what is multiculturalism and composite culture? எப்போ ஒரு சொசைட்டி மல்டிகல்ச்சரல் அண்ட் காம்போசிட் சொசைட்டின்னு சொல்ல முடியும்னா, cultures are beyond compartments and having constant dialogue and mutual change. Okay, and strong streak of interrogation of settled beliefs. So it's strong streak of interrogation of settled beliefs na enaduna or Muslims irukanga or Hindu irukanga na rendu perukku naduvula constant dialogues irukano, mutual exchanges irukano, adhe mari vandu like or friendship irukano, office la vandu or nalla relationship irukano, inter religious marriages allow pananum. அந்த மாதிரி இருந்தால் தான் தெர் வில் பி மிக்சர் ஆஃப் கல்ச்சர் அண்ட் தென் தென் ஓன்லி கேன் கால் இந்தியா காம்போசிட் கல்ச்சர் நேஷன். அதர்வைஸ் வி கேன் ஜஸ்ட் கால் இன் இந்தியா அஸ் அ தாலி ஆர் டாலரண்ட் நேஷன். அவ்வளோதான், இந்தியா இஸ் ஜஸ்ட் அ டாலரண்ட் நேஷன் அண்ட் நாட் அ காம்போசிட் கல்ச்சுரல் நேஷன் சொல்ல முடியாதுங்கிற மாதிரி தேர் டெல்லிங். ஸோ இதனால் வந்து தேர் இஸ் அனதர் ஃபினாமினன் இன் இந்தியா, தட் இஸ் கால்ட் அ ஸ்கை பாக்ஸிஃபிகேஷன். ஸ்கை பாக்ஸிஃபிகேஷன் என்னதுன்னா, ஆக்சுவலி இட் இஸ் அ டேர்ம் விச் கேம் இன் யூஎஸ்ஏ. ஸ்கை பாக்ஸிஃபிகேஷன் என்னதுன்னா, ரிச் பீப்புள் புவர் பீப்புள். யூஎஸ்ஏ பொறுத்த வரைக்கும் ரிச்சு புவர், நல்ல ரிச்சாக இருக்கிற பீப்புள் தனி, புவராக இருக்கிற தனி பீப்புள் தனி. திஸ் ரிச் பீப்புள் ஆர் லிவிங் அ செப்பரேட் வேர்ல்ட். தே ஆர் ஒர்க்கிங் இன் அ டிஃப்ரெண்ட் ஏரியா, தே ஆர் கோயிங் டு டிஃப்ரெண்ட் ஸ்கூல்ஸ், தே ஆர் ஷாப்பிங் இன் அ டிஃப்ரெண்ட் ஸ்டோர், தே ஆர் பிளேயிங் இன் அ டிஃப்ரெண்ட் பிளே கிரவுண்ட். புவர் பீப்புள் ஓட லைஃபே வேறு. தேர் ஆர் டூ பேரலல் யூனிவர்சஸ் இன் தி சேம் கண்ட்ரி. அந்த மாதிரி ஒரு ரிச் பீப்புளுக்கு ஒரு தனி உலகம் இருக்குது, புவர் பீப்புளுக்கு ஒரு தனி உலகம் இருக்குது. தேர் இஸ் நோ வே வேர் தே ஆர் இன் மீட்டிங் வித் ஈச் அதர். திஸ் ரிச் பீப்புள் ஆர் நாட் அவேர் ஆஃப் தி பிளைட் ஆஃப் புவர் பீப்புள், and these poor people are not aware of the plight of rich people. They don't know each other's lifestyle. Strict separate compartmentalization ah irukanga nu USA la solranga. India la vandu indha strict comparison vandu economic ah mattum illama, yes, India is also having economic skyboxification. So skyboxification na enadha, the rich people enna nenchitirukanga na avangalude ulagam da ulagam, innor poor ulagam nu on irukkarade they won't know. So poor people vandu they will be suffering hunger. Avangalukku vandu oru naalukku oru vela da saapadu kedaikudhu, micha rendu vela pasiya irukanga ngiradhe avangalukku theriyama irukum. அது அது ஒரு பெரிய பொருட்டாவே அவங்க யோசிக்க மாட்டாங்க. அவங்க வாழ்க்கைன்னு அவங்க வந்து தனியாக தெல்பி, அதுதான் வந்து ஸ்கை பாக்ஸிஃபிகேஷன். ஸோ இந்த மாதிரி வந்து எக்கனாமிக் பேசிஸில் தான் யூஎஸ்ஏல இருக்குது. பட் இந்தியா லைஃப் குட்டி தி ஸ்கை பாக்ஸிஃபிகேஷன் இஸ் ப்ரிவலண்ட் ஈவன் இன் தி எக்கனாமிக், தென் வந்து கேஸ்ட் பேஸ்ட் அண்ட் ரிலீஜியன் பேஸ்ட். கேஸ்ட் பேஸ்டாகவும் ரிலீஜியன் பேஸ்டாகவும் இந்தியாவில் ஸ்கை பாக்ஸிஃபிகேஷன் இருக்குது. ஒரு கேஸ்ட் இன்னொரு கேஸ்ட் கூட, ஒரு ரிலீஜன் இன்னொரு ரிலீஜன் கூட, அண்ட் ரிச் அண்ட் புவர்க்குள்ள. So skyboxification is there in all the three aspects in India. USA la one aspect la irukku, but India la three aspect la irukku. Rise of extreme inequalities, affluent class and poor class have no connection, live in parallel universe. Vera vera universe la irukanga, where they live, work, shop, play and go to different schools. Rich people na oru school ku povanga, poor people vera school ku povanga. And India la adu eppadi irukna, economic, religious and caste based la skyboxification irukku nu indha article la solranga. Okay. So இப்படி இருக்கும்போது அவர் கான்ஸ்டிடியூஷன் எய்ம்ஸ் டு கிரியேட் இந்தியா, இந்தியாவில் வந்து லிபர்ட்டி ஈக்வாலிட்டி ஃப்ரெட்டர்னிட்டி கிரியேட் பண்ணுவோம் அவர் கான்ஸ்டிடியூஷன் இஸ் எய்மிங். ப்ரியாம்பிள்லேயே இருக்கும் வாட் அவர் ப்ரியாம்பிள் இஸ் சேயிங், இந்தியா ஷுட் பிகம் லிபரல், லிபர்ட்டி ஈக்வாலிட்டி ஃப்ரெட்டர்னிட்டி வரணும். ஸோ ஃப்ரெட்டர்னிட்டினா வந்ததுன்னா பிரதர்ஹுட், ஃபீலிங் ஆஃப் பிரதர்ஹுட். ஆல் தி ரிலீஜியன்ஸ் ஆர் மை பிரதர்ஸ். ஸோ இன்னொரு ரிலீஜியன் இன்னொரு கேஸ்டில் இருக்கிறோம், என்னுடைய சொந்த அண்ணன் மாதிரி, சொந்த தம்பி மாதிரி, ஒரு இந்த பிரதர்ஹுட் ஃபீலிங் இருக்கணும், தென் ஒன்லி அ நேஷன் கேன் பி ஃபார்ம். Okay, fraternity can be a fact only if there is a nation. Okay, can only if there is a nation. Without fraternity, liberty and equality will be. So fraternity nu illana liberty equality irukadhu or nation la. So fraternity eppo irukona ellaru one nation nu feel panadha. But India la indha mari or tolerant skyboxification mari indha phenomenon irukkradunala, we can never achieve that thing called fraternity. If you are not achieving this fraternity, we can neither achieve the liberty or equality. இன்னொருத்தவன் தம்பின்னு தெரிஞ்சாதான் அவன் தம்பியோட கஷ்டம் என்னன்னு உனக்கு தெரியும். நீ அது கடைசி வரைக்கும் அவனை தம்பின்னு உணரவே இல்லைனா அவனோட கஷ்டம் என்னன்னு தெரியாது. அதனால யூ வில் நாட் ப்ரொவைட் தம் ஈக்வாலிட்டி, யூ வில் நாட் என்ஷோர் தேர் லிபர்ட்டி. தட் இஸ் வாட் த திங் இஸ். ஸோ நீ பீஃப் சாப்பிடக்கூடாது, அவங்க ரிலீஜியன்ல அவங்க பீஃப் சாப்பிட்றாங்கிற ஒரு எண்ணம் இருக்கலாம், பட் உனக்கு பிடிக்காதுங்கிறதுனால அவங்கள பீஃப் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள். ஸோ ஃப்ரெட்டர்னிட்டின்னு ஒன்று இருந்தால் தான் அந்த அக்செப்டன்ஸ் வரும், இல்லைனா வந்து ப்ரொவோகேஷன் தான் போகும். ஸோ சென்ட்ரல் பேரியர் டு மேக்கிங் அ இந்தியா வந்து, ஸோ சென்ட்ரல், ஸோ ஒரு நேஷன் எப்போ ஒரு நேஷன் ஒன்று இருந்தால் தான் ஃப்ரெட்டர்னிட்டி கேன் பி என்ஷோர்டு. எப்போ ஒரு நேஷன் இருக்கும், இந்த சென்ட்ரல் பேரியர் ஃபார் மேக்கிங் அ நேஷன் இஸ் செப்பரேஷன் ஆஃப் சோஷியல் லைஃப். இந்த மாதிரி ஸ்கை பாக்ஸிஃபிகேஷனால எல்லா ரிலீஜியனுக்கும் கேஸ்ட்டுக்கும் செப்பரேட் செப்பரேட் சோஷியல் லைஃப் இருக்கிறதுனால தான் வந்து ஸ்டில் வி ஆர் நாட் ஏபிள் டு அச்சீவ் தி
அந்த மாதிரி எல்லா ரிலீஜனும் தனித்தனி கம்பார்ட்மெண்ட்ல இருக்கு. ஸோ ஹையர் காஸ்ட் எல்லாம் ஒரு கம்பார்ட்மெண்ட், லோவர் காஸ்ட் எல்லாம் ஒரு கம்பார்ட்மெண்ட், ப்ரிவிலேஜ் காஸ்ட் எல்லாம் ஒரு கம்பார்ட்மெண்ட், சப்ரஸ்டு காஸ்ட் எல்லாம் ஒரு கம்பார்ட்மெண்ட், ஹிந்து ஒரு கம்பார்ட்மெண்ட், முஸ்லீம் ஒரு கம்பார்ட்மெண்ட்னு இந்த மாதிரி தனித்தனியா ஸ்கை பாக்ஸிபிகேஷன்ல வாழ்ந்துட்டு இருந்தாங்கன்னா ஷுவர்லி இந்தியா அஸ் அ நேஷன் கேனாட் பி ஃபார்ம்ட். ஒன்லி இஃப் இந்தியா அஸ் அ நேஷன் இஸ் ஃபார்ம் தென் ஒன்லி வி கேன் என்ஷோர் ஃப்ரெட்டர்னிட்டி. ஒன்லி இஃப் தி ஃப்ரெட்டர்னிட்டி இஸ் என்ஷோர்ட் தென் ஒன்லி வி கேன் என்ஷோர் லிபர்ட்டி அண்ட் ஈக்வாலிட்டின்னு அம்பேத்கர் சொல்றாரு. ஸோ அந்த கோட்டோட தான் இந்த எஸ்ஏவை முடிச்சிருப்பாங்க. ஸோ தட்ஸ் வாட் ஐ வாண்டட் டு சே. ஐ ஹிந்தி நான் ரொம்ப டீடைல்டா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன், அவ்வளோ தேவையில்லை பட் இருந்தாலும் ஓகே. நெக்ஸ்ட் வந்து எம்பவரிங் தி நேச்சர் வித் தி பயோசென்ட்ரிக் ஜூரிஸ்ப்ரூடன்ஸ். ஓகே, ப்ரீவியஸ் எடிட்டோரியல் இந்த டெர்மினாலஜி இந்த ஃபேக்ட் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த கம்யூனலிசம் அண்ட் டைவர்சிட்டி ரிலேட்டட் கொஸ்டின் வந்ததுன்னா கிரிட்டிசிசம்ஸ்க்கு இந்த ஃபேக்டை யூஸ் பண்ணலாம். ஏன்னா இது யூஎன் பேஸ்டு குரூப், யுனைடெட் நேஷன் பேஸ்டு ரிசர்ச்ங்கிறதுனால இந்த 64-80 அதே மாதிரி இந்த 80%, இந்த 91%, இந்த 70%, இந்த 5 டேட்டாவும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அகெயின் இந்த ஸ்கை பாக்ஸிபிகேஷனுங்கிற வேர்டை ஞாபகம் வச்சுக்கோங்க, அம்பேத்கர் கோட்டையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ திஸ் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். ஸோ நெக்ஸ்ட் எடிட்டோரியல் இஸ் அ வெரி இம்பார்ட்டன்ட் எடிட்டோரியல், பயோசென்ட்ரிக் ஜூரிஸ்ப்ரூடன்ஸ். ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம இந்த எடிட்டோரியல்குள்ள போகிறதுக்கு முன்னாடி வி ஹாவ் டு அண்டர்ஸ்டாண்ட் திஸ் கான்செப்ட் கால் ஆந்த்ரோபோசென்ட்ரிசிசம் அண்ட் பயோசென்ட்ரிசிசம். ஆந்த்ரோபோசென்ட்ரிசிசம்னா என்னதுன்னா, என்டையர் வேர்ல்டையும் வந்து ஹியூமனோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து தான் பார்க்கறது. ஸோ சீயிங் திஸ் என்டையர் வேர்ல்ட் வித் தி ஹியூமன் ஆஸ் தி சென்டர், ஹியூமன் தான் சென்டர் அண்ட் எவ்ரி திங் இஸ் அரௌண்ட் ஹியூமனுங்கிற மாதிரி சீயிங் தி என்டையர் வேர்ல்டு த்ரூ ஹியூமன் பாயிண்ட் ஆஃப் வியூ அண்ட் திங்கிங் தட் ஹியூமன் இஸ் சுப்பீரியர், ஹியூமன் தான் சுப்பீரியர் அண்ட் ஆல் தி அதர் ஸ்பீஷீஸ் ஆர் சபார்டினேட். ஸோ விச் எவர் இஸ் பெனிஃபிட்டிங் தி ஹியூமன் யூ வில் டூ தட் ஈவன் தோ இஃப் இட் இஸ் அஃபெக்டிங் தி அதர் ஸ்பீஷீஸ். ஒரு விஷயம் வந்து ஹியூமனுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா யூ வில் டூ இட் ஈவன் தோ இஃப் இட் இஸ் அஃபெக்டிங். சி மைனிங் ஆஃப் கோல் ஆர் அயன்லாம் வந்து இட் இஸ் யூஸ்ஃபுல் ஃபார் ஹியூமன், அதனால யூ வில் பி டூயிங் தி மைனிங். பட் இந்த மைனிங் பண்ணோம்னா யூ வில் பி கிளியரிங் தி ஃபாரஸ்ட். இஃப் யூ ஆர் கிளியரிங் தி ஃபாரஸ்ட் வாட் வில் ஹேப்பன், அனிமல்ஸ் வில் பி அஃபெக்டட். பட் அந்த அனிமல்ஸ் அஃபெக்ட் ஆகிறது பற்றி யோசிக்கிறது இல்லை, எனக்கு கோல் அண்ட் அயன் வேணும். அதனால ஸோ தட் ஹியூமன் இஸ், இதனால் என்ன ஆகுது, ஹியூமனுக்கு வெல்ஃபேர் வருது, ஹியூமன் இஸ் டெவலப்பிங், எக்கனாமி இஸ் க்ரோயிங், ஹியூமன் இஸ் கெட்டிங் குட் இன்கம்ஸ். பட் தே ஆர் நாட் கன்சிடரிங் அபவுட் தி அதர் ஸ்பீஷீஸ். திஸ் ஹியூ வேர்ல்டு இஸ் ஒன்லி ஃபார் ஹியூமன்ஸுங்கிற மாதிரி மைண்டில் இருக்கிறது தான் ஆந்த்ரோபோசென்ட்ரிசிசம். எக்கோசென்ட்ரிசிசம் ஆர் பயோசென்ட்ரிசம், எக்கோசென்ட்ரிசம் ஆர் பயோசென்ட்ரிசம்னா என்னதுன்னா, திஸ் வேர்ல்டு இஸ் பிலாங்கிங் டு எவ்ரி ஸ்பீஷீஸ், எவ்ரி லிவிங் ஸ்பீஷீஸ்க்கு இந்த வேர்ல்டு இஸ் பிலாங்கிங்கிற மாதிரி மைண்ட் செட்டில் பார்க்கறது தான் வந்து பயோசென்ட்ரிசம் ஆர் எக்கோசென்ட்ரிசம். ஸோ அவர் லா ஜூரிஸ்ப்ரூடன்ஸ், ஸோ அவருடைய ஜுடிஷியரியும் லாவும் வந்து இட் ஷுட் பி பயோசென்ட்ரிக் ஆர் எக்கோசென்ட்ரிக் அண்ட் இட் ஷுட் நாட் பி ஆந்த்ரோபோசென்ட்ரிக். தட் இஸ் வாட் தி ஆத்தர் இஸ் ட்ரைங் டு சே. ஓகே, ஸோ நம்ம ஒன்று யோசிக்கிறோம்னா, இப்போ வென் வி ஆர் கட்டிங் டவுன் தி ஃபாரஸ்ட், அஃப்கோர்ஸ் யா ஃபாரஸ்ட்டை கட் டவுன் பண்ணால் நம்மளால் ரோடு போட முடியும், கண்டிப்பாக ரோடு போட முடியும். இந்த ரோடு போடுறதுனால எக்கானமி வில் க்ரோ. பட் இதனால் வந்து யானையோட காரிடார், சாரி எலிஃபண்ட் காரிடார் வில் பி அஃபெக்டட், எலிஃபண்ட் காரிடார் வில் பி அஃபெக்டட். பட் எலிஃபண்ட் தானே, அவங்க பாட்டிக்கு வேற இருந்தால் வேற காடுக்கு போ, அந்த மாதிரி ஒரு லெத்தார்ஜிக்காக இருக்கிறது. ஸோ அப்படி இருந்தாங்க, தட் இஸ் கால்ட் அஸ் ஆந்த்ரோபோசென்ட்ரிசம். ஸோ ஆத்தர் இஸ் டேக்கிங் திஸ் எக்ஸாம்பிள் ஆஃப் கிரேட் இண்டியன் பஸ்டர்ட். ஸோ கிரேட் இண்டியன் பஸ்டர்டுங்கிறது ஆக்சுவலி ஐ தாட் ஆஃப் புட்டிங் தி பிக்சர் பட் ஐ ஃபர்காட். ஸோ திஸ் கிரேட் இண்டியன் பஸ்டர்ட் இஸ் ஒன் ஆஃப் தி கிரிட்டிக்கலி என்டேஞ்சர்ட் பேர்ட் ஸ்பீஷீஸ். இட் இஸ் அ ஹெவி ஹியூஜ், ஒரு ஹியூஜ் ஹெவி ஸ்பீஷீஸ். இட் வில் க்ரோ அப் டு 5 feet, 5 feet உயரும் அந்த பேர்டோட சைஸே வந்து ஒரு 4 feet 5 feet வரைக்கும் இட் வில் க்ரோ, அந்த அளவுக்கு பெருசாக வளரும் இந்த பேர்டு. ஸோ 5 feet இஸ் தி ஹையஸ்ட், பட் 4 feet வரைக்கும்மாவது இட் வில் க்ரோ, இட் வில் க்ரோ அப் டு 4 feet. ஸோ அந்த மாதிரி ஒரு ஹியூஜ் பேர்டு வந்து இட் இஸ் தேர் இன் தி ராஜஸ்தான், ராஜஸ்தான் குஜராத் ரீஜனில் தான் இருக்குது. ஏன்னா இவ்வளோ பெரிய பேர்டு இருக்கணும்னா இட் நீட் அ எம்டி ஸ்பேஸ் அண்ட் இட் ஷுட் ஹாவ் பில்டிங்ஸ்லாம் இருக்கக்கூடாது, ஒரு எம்டி ஏரியாவில் தான் அதால் ஃப்ரீயாக பறக்க முடியும். ரோடு அதனால தான் சிட்டிக்குள்ளெலாம் கே நாட் கம். ஸோ அதனால ராஜஸ்தான் குஜராத் மாதிரி டெசர்ட் ரீஜனில் இட் இஸ் தேர். பட் அந்த ரீஜனில் என்ன ஆயிடுச்சு, வி ஆர் யூசிங் திஸ் பவர் கேபிள்ஸ். இந்த பவர் கேபிள்ஸ் இருக்கிறதுனால வாட் இஸ் ஹேப்பனிங், திஸ் பேர்டு வந்து இட் இஸ் நாட் ஹேவிங் தி ஃப்ரான்டல் வியூ. ஃப்ரான்டல் வியூனா என்னதுன்னா நேரில் என்ன இருக்கிறதுங்கிறது தூரத்துலேருந்தே யூ ஆர் ஐடென்டிஃபைங். ஸோ இட் இஸ் ஹேவிங் ஒன்லி தி சைடு வியூ, கண்ணு வந்து ரெண்டு சைடில் தான் இருக்குது, முன்னாடி இல்லை. ஹியூமன்ஸ்க்கு வந்து ஐஸ் ஆர் தி ஃப்ரண்ட், ஸோ அதனால் ஃப்ரண்டில் இருக்கிறது தெரியுது. பட் பேர்ட்ஸுக்கு வந்து ஐஸ் வந்து சைடில் இருக்குது. ஸோ சின்ஸ் ஐஸ் ஆன் தி ஸ்லைடு சைடாக இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து நேர எதிரில் இருக்கிறது கிளியராக தெரியாது. ஸோ அதனால் வாட் இஸ் ஹேப்பனிங், தே ஆர் நாட் ஏபிள் டு டிடெக்ட் தி வயர்ஸ் ஃப்ரம் அ டிஸ்டன்ஸ். ஸோ அதனால் என்ன ஆயிடுது, கிட்ட போனவுடனே தான் தே ஆர் ஏபிள் டு சி தி வயர்ஸ். வென் தே ஆர் கோயிங் நியர் அண்ட் சீயிங் தி வயர்ஸ், சடனாக வந்து தே குடன் ஷிஃப்ட் பிகாஸ் ஆஃப் தி ஹியூஜ் ஹெவி பாடி. சின்ஸ் தேர் பாடி இஸ் வெரி ஹெவி, தே கேன் நாட் ஷிஃப்ட் இமீடியட்லி. ஸோ அதனால் என்ன ஆயிடுது, தே ஆர் ஹிட்டிங் ஆன் தி வயர்ஸ் அண்ட் தே ஆர் டையிங்.
ஸோ அதனாலேயே வந்து கிரேட் இண்டியன் பஸ்டர்டோட பாப்புலேஷன் இஸ் ஃபாலிங். வி ஆர் ஹேவிங் ஒன்லி ரஃப்லி 200 ஸ்பீஷிஸ் லெஃப்ட். இட் இஸ் தி ஸ்டேட் பேர்ட் ஆஃப் ராஜஸ்தான் அண்ட் 200 ஸ்பீஷிஸ் தான் லெஃப்டாக இருக்கு. அதுவும் இந்த மாதிரி வந்து டவரில் இடிச்சு இடிச்சு செத்து போயிட்டு இருக்கு. ஸோ அதனால வி நீட் டு ப்ரொடெக்ட் இட். ஸோ அந்த கேஸ் வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போச்சு, இன் ரஞ்சித் சிங் கேஸ். அந்த ரஞ்சித் சிங் கேஸில் சுப்ரீம் கோர்ட் என்ன ஜட்மெண்ட் சொல்லியிருக்காங்கன்னா, எங்கெங்கெல்லாம் கிரேட் இண்டியன் பஸ்டர்ட் பாப்புலேஷன் இருக்கோ ஆல் தி ஏரியாஸ் வி ஷுட் பி ரிமூவிங் தி வயர்ஸ் அண்ட் டேக்கிங் இட் அண்டர் கிரவுண்ட். ஓவர் கிரவுண்டில் இருக்கிற வயர்ஸ் அண்டர் கிரவுண்டு கொண்டு போகணும். அண்ட் டில் யூ ஆர் மேக்கிங் ஆல் தி வயர்ஸ் அண்டர் கிரவுண்ட், யூ புட் திஸ் டைவர்டர்ஸ், பேர்ட் டைவர்டர்ஸ். பேர்ட் டைவர்டர்ஸ் என்னதுன்னா, தேல் பி அட்டாச்சிங் திஸ் பேர்ட் டைவர்டர்ஸ் இன் தி ரிஃப்ளெக்டர்ஸ் மாதிரி. பேர்ட் டைவர்டர்ஸ் வந்து தேல் பி அச்சாரிங் தி வயர்ஸ். அதில் என்ன இருக்குன்னா, ரிஃப்ளெக்டர் மிரர் மாதிரி இருக்கும். ஸோ தூரத்துலேருந்தே வந்து இட் வில் டெல் தி பேர்ட்ஸ் தட் தேர் இஸ் சம் டிஸ்டர்பன்ஸ். ரொம்ப தூரமாக இருந்தாலும் அந்த சன்லைட் மூலமாக இட் வில் பி ஷோயிங் டு தி பேர்ட்ஸ் தட் தேர் இஸ் சம் டிஸ்டர்பன்ஸ், ஸோ தட் பேர்ட் கேன் டைவர்ட் அட் தி ஏர்லியர் லெவல் இட் செல்ஃப். ஓகே, ஸோ அந்த மாதிரி பேர்ட் ரிஃப்ளெக்டர்ஸ் போடுங்க. அண்ட் ஆஸ் சூன் ஆஸ் பாசிபிள் கன்வெர்ட் எவ்ரி திங் டு அண்டர் கிரவுண்ட். ஸோ மெனி கிலோமீட்டர்ஸ் ஆஃப் ஹை பவர் எலக்ட்ரிசிட்டி வயர்ஸை வந்து அண்டர் கிரவுண்டாக மாற்றணும்னா தட் இஸ் ஹியூஜ் காஸ்ட். ஒரு சைடில் ஹியூமன் பீயிங்ஸ் ஆர் நாட் ஹேவிங் எலக்ட்ரிசிட்டி அண்ட் வி ஆர் டாக்கிங் அபவுட் டெவலப்மெண்ட், லேக் ஆஃப் டெவலப்மெண்ட், ஆல் தீஸ் திங்ஸ். பட் அனதர் சைடு பார்த்தீங்கன்னா, கிரேட் இண்டியன் பஸ்டர்ட், பட் தீஸ் ஹியூமன் பீயிங்ஸ் ஆர் நாட் வரிங் அபவுட் கிரேட் இண்டியன் பஸ்டர்ட்ஸ். ஸோ நம்ம என்ன நினச்சிக்கிறோம், ஒரு இதுக்காக நம்ம அவ்வளோ பெரிய எலக்ட்ரிசிட்டியை மாற்ற முடியுமா, அதுங்க என்ன ஒரு 200 பறவைங்க தானே, அதுங்களுக்காக நம்ம என்ன எலக்ட்ரிசிட்டியை மாற்ற முடியுமா, இந்த மாதிரி தாட் ஒன்லி வி ஆர் ஹேவிங். ஸோ தட் இஸ் கால்ட் அஸ் ஆந்த்ரோபோசென்ட்ரிசம். பட் எக்கோ சென்ட்ரிசம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் அந்த 200 பேர்டு இருந்தாலும் இந்த என்டையர் பவர் கேபிள் ஷுட் கோ அண்டர் கிரவுண்ட். டில் தென் ஸ்பெண்ட் மணி அண்ட் புட் தி டைவர்டர்ஸ் அண்ட் கன்வெர்ட் இட், செலவு பண்ணுங்க. ஸோ தட் இஸ் கால்ட் அஸ் எக்கோ சென்ட்ரிசம். ஸோ இந்த எக்கோ சென்ட்ரிசம் பேசிஸில் சுப்ரீம் கோர்ட் ஹஸ் கிவன் அ ஜட்மெண்ட் தட் ஆல் தி வயர் ஷுட் பி மேட் அண்டர் கிரவுண்ட், டில் தென் அட்டாச் தி டைவர்டர்ஸ். ஸோ அதனால் இப்போ குவிக்காக வந்து கிரேட் இண்டியன் பஸ்டர்ட் இருக்கு எவ்ரி ரீஜனில், தேர் அட்டாச்சிங் தி டைவர்டர்ஸ் so that this bird are not dying. So because of the lack of frontal vision, they cannot detect the power lines from far away as they are heavy and quick diversion is not possible. So adanalai in Ranjit Singh, so note down this case, it is very important case, environment related on a case. So Ranjit Singh versus Union of India 2020 la protection of great Indian buses ordered to convert the overhead power cables into underground, until then install the bird diverters. So what is biocentrism? பயோசென்ட்ரிசம் என்ன சொல்கிறாங்கன்னா, நேச்சுரல் என்வாயரன்மெண்ட் ஹாஸ் இட்ஸ் ஓன் செட் ஆஃப் ரைட்ஸ், என்வாயரன்மெண்ட் இஸ் ஹேவிங் இட்ஸ் ஓன் ரைட்ஸ் விச் இஸ் இண்டிபெண்டன்ட் ஆஃப் அண்ட் யூஸ்ஃபுல் ஃபார் தி ஹியூமன்ஸ். இப்போது ஏர் பொல்யூட் ஆச்சுன்னா, ஏர் பொல்யூட் ஆனால் ஹியூமன் லங்ஸுக்கு பாதிப்பு இருக்குன்னு வி ஆர் கோயிங் அண்ட் ஃபைலிங் அ கேஸ். அதே மாதிரி வாட்டர் இஸ் பீயிங் பொல்யூட்டட்னா, வெதர் திஸ் ஃபிஷ் கேன் கமெண்ட் புட்ட கேஸ், ஃபிஷ்ஷால் கேஸ் போட முடியாது. கேன்ஜெட்டிக் டால்ஃபினால் கேஸ் போட முடியுமா, முடியாது. கிரேட் இண்டியன் பஸ்டர்டால் கேஸ் போட முடியுமா, முடியாது. நம்ம இவ்வளோ சொல்கிறோம், வாட்ஸ்அப்புள்ள பெகாசஸ் வந்ததுன்னா அது எவ்வளோ பெரிய நேஷனல் இஷ்யூவாக வி ஆர் டெல்லிங், பட் வி ஆர் இன்க்ளூடிங் தி லைஃப்ஸ் ஆஃப் தி அனிமல்ஸ். ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க போய் எங்கே போய் கேஸ் போட முடியும்? ஸோ தட் இஸ் கால்ட் அஸ் எக்கோசென்ட்ரிசம். நேச்சுரல் என்வாயரன்மெண்ட் இஸ் ஹேவிங் இட்ஸ் ஓன் செட் ஆஃப் ரைட்ஸ் விச் இஸ் இண்டிபெண்ட் ஆஃப் அண்ட் டு பி யூஸ்ஃபுல் டு ஹியூமன்ஸ். ஓகே, ஹியூமன்ஸ்க்கு அது யூஸ்ஃபுல்லா இல்லைனாலும், சி கன்வெர்ட்டிங் திஸ் ஓவர் ஹெட் கேபிள் டு அண்டர் கிரவுண்ட் இஸ் ஆஃப் ஹியூஜ் காஸ்ட், அதனால ஹியூமன்ஸ்க்கு பயனே இல்லை. அஃப்கோர்ஸ் எக்கலாஜிக்கல் பேலன்ஸ்னால ஹியூமனுக்கு லாங் டேர்ம்ல பயன் இருக்குதான், இஃப் யூ ஆர் டேக்கிங் இன் டு தி என்வாயரன்மெண்டல் காஸ்ட். பட் ஸ்டில் அப்படி இல்லைனாலும் அது பண்ணுறது தான் வந்து பயோசென்ட்ரிசம். பட் ஆந்த்ரோபோசென்ட்ரிசம் என்ன சொல்லுது, கன்சிடர் ஹியூமன் ஆஸ் தி சுப்பீரியர் ஸ்பீஷிஸ் இன் தி எர்த் அண்ட் ரிசோர்ஸஸ் கேன் பி எக்ஸ்ப்ளாய்டட் ஃபார் ஹியூமன் வெல்ஃபேர். ஹியூமன் வெல்ஃபேர்க்காக என்ன வேணால் ரிசோர்ஸை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணலான்னு சொல்கிறாங்க. அரிஸ்டாட்டல் இதை சப்போர்ட் பண்ணியிருக்காரு, இமானுவல் காண்டோ சப்போர்ட் பண்ணியிருக்காரு. பட் ஆந்த்ரோபோசென்ட்ரிசம்னால வந்து வி வில் பி லூசிங் தி எர்த். இன் டென்னிசி வேலி கேஸ் ஆஃப் 1973, யூஎஸ் ஓட சுப்ரீம் கோர்ட், Supreme Court of USA, they gave a judgment. So Tennessee Valley ingiradhu vandu it's a river valley project. In the Tennessee Valley river valley project nala there is a Tennessee river, and the river valley project nala enna aichu, snail darter ingra or fish species which is critically endangered, they got affected. Ad affect aadhuna person went and filed a case in Supreme Court of USA. USA government, so USA Supreme Court said that this project should be stopped. Yena that particular snail darter is in the list of protected species. So USA oda list of protected species la, லைக் நம்மளுடைய வைல்ட் லைஃப் ப்ரொடெக்ஷன் ஆக்டில் வி ஆர் ஹேவிங் தி ஷெடியூல் 1, ஷெடியூல் 2, ஷெடியூல் 3ங்கிற மாதிரி யூஎஸ்ஏலையும் இருக்குது. ஸோ அதில் இந்த ஸ்னெயில் டாட்டர் அந்த ப்ரொடெக்டட் ஸ்பீஷிஸோட லிஸ்ட்டில் இருக்கிறதுனால யூ கே நாட் கண்டினியூ தி டென்னிசி வேலிங்கிற மாதிரி வந்து தி கேவ் அ ஜட்மெண்ட். ஸோ உடனடியாக என்ன பண்ணாங்க, யூஎஸ் காங்கிரஸ் என்ன பண்ணாங்க, யூஎஸ் காங்கிரஸ்னா யூஎஸ் பார்லிமெண்ட், தே என்ன பண்ணாங்கன்னா, தி எனாக்டட் அ லா அண்ட் ரிமூவ் ஸ்னெயில் டாட்டர் ஃப்ரம் தி லிஸ்ட். அவங்க என்ன பண்ணாங்க, அந்த ப்ராஜெக்டை சேவ் பண்ணும். பிகாஸ் இட்ஸ் அ கேபிட்டலிஸ்டிக் நேஷன், தே வில் ஆல்வேஸ் சப்போர்ட் தி கேபிட்டலிஸ்ட் அண்ட் ஃபார் தி எக்கானமி தான். ஸோ அப்படி இருக்கும்போது Tennessee Valley should go on because it is electricity, dam, flood, எல்லாம் டிபெண்டாக இருக்கிறதுனால
ஸ்னெயில் டாக்டர் லிஸ்ட்ல தூக்கிடலாம், அந்த மீன் செத்தா செத்துட்டு போகுது, நமக்கு கரண்ட் தேவை. ஸோ அந்த மாதிரி நினைச்சு என்ன பண்ணாங்க, சுப்ரீம் கோர்ட் யூஎஸ்ஏ சுப்ரீம் கோர்ட் வந்து அந்த ப்ராஜெக்டை ஸ்டாப் பண்ண சொன்னாலும் யூஎஸ்ஏ கவர்மெண்ட் என்ன பண்ணாங்க, தே ப்ராட் அ லீகல் மீன்ஸ். ஸோ இந்த மாதிரி வந்து கவர்மெண்ட் வெர்சஸ் ஜுடிஷியரி நடக்கும், இந்தியாவிலும் நிறைய இந்த மாதிரி நடந்திருக்கு இன் அதர் கேசஸ், நாட் இன் தி என்வாயர்மெண்ட். ஸோ இந்த மாதிரி தான் வந்து ஆந்த்ரோபோசென்ட்ரிக்கா தான் வந்து யூஎஸ்லலாம் இருக்கு, ஸ்டில் எக்கோசென்ட்ரிசம் அங்கே வரல. ஸோ தட் இஸ் வாட் தி எக்ஸாம்பிள் இஸ். ஸோ அதுக்கப்புறம் வந்து ஒரு சில டேட்டா வந்து கொடுக்குறார் ஆத்தர், அந்த டேட்டா இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. வென் வி ஆர் ரைட்டிங் என்வாயர்மெண்ட் ரிலேட்டட் எஸ்ஸேஸ் ஆர் ஆன்சர் வி கேன் கோட் சச் டேட்டா, லைக் என்னது, 50 years ago we had 4.5 lakh lions, 20,000 at present. இப்போ வந்து 20,000 lions தான் இருக்கு. 4.5 lakh lions வந்து வேர்ல்டில் இருந்தது, வேர்ல்டு என்டையர் வேர்ல்டு, நாட் இன் இந்தியா. என்டையர் வேர்ல்டில் தேர் வேர் 4.5 lakh lions, நான் ஒன்லி இப்போ 20,000 lions தான் இருக்கு. மோனோகல்ச்சர் ஆஃப் ஃபாரஸ்ட், ஃபாரஸ்ட்ல இருக்கிற மற்ற ஸ்பீசிஸ்லாம் எடுத்துகிட்டு போர்னியோலையும் சுமத்ரா இந்தோனேஷியாலலாம் ரப்பர் போடுறாங்க, ரப்பர் சுகர் கேன் இந்த மாதிரிலாம் போடுறதுனால என்ன ஆகுது, தே ஆர் ரிமூவிங் தி நார்மல் ஃபாரஸ்ட் அண்ட் புட்டிங் ரப்பர் ட்ரீஸ். அந்த மாதிரி போடுறதுனால டீக்கு டீக்கு போடுறதுனால மோனோகல்ச்சர்னால என்ன ஆகுது, இட் அஃபெக்டிங் தி ஒராங்குட்டான்ஸ் பாப்புலேஷன். அதே மாதிரி 15 ஸ்பீஷிஸ் ஆஃப் லெமோர்ஸ் வந்து காட் எக்ஸ்டிங்டட் இன் மடகாஸ்கர். மடகாஸ்கரில் வந்து 15 ஸ்பீஷிஸ் ஆஃப் லெமோர் வந்து இட் காட் எக்ஸ்டிங். லெமோருங்கிறது அந்த இட் இஸ் அந்த இந்த மாதிரி ஒரு ஸ்பீஷிஸ் இருக்கும், மங்கூஸ் மாதிரி ஒரு ஸ்பீஷிஸ் இருக்கும். ஐயூசிஎன் படி 37,400 ஸ்பீஷிஸ் ஆர் என்டேஞ்சர்ட். அக்கார்டிங் டு ஐயூசிஎன் 37,400 ஸ்பீஷிஸ் ஆர் என்டேஞ்சர். ஸோ இந்த மாதிரி டேட்டா வந்து வி கேன் கோட் இன் அவர் ஆன்சர் வென் எவர் தர் இஸ் அ நெசசிட்டி. எங்கேயாவது ஒரு என்வாயர்மெண்ட் ரிலேட்டட் கொஸ்டின்ஸில் இன்ட்ரொடக்ஷனில் வி கேன் ரைட். ஓகே, இந்தியன் கான்ஸ்டிடியூஷனில் வந்து ஆந்த்ரோபோசென்ட்ரிசம் இருக்கானா இருக்கு, சாரி எக்கோசென்ட்ரிசம் இருக்கானா இருக்கு. இன் டிபிஎஸ்பி ஆர்டிகல் 48 ப்ரொடெக்ஷன் ஆஃப் என்வாயர்மெண்ட் இஸ் ஸ்டேட் ஷுட் ஸ்ட்ரைவ் டு ப்ரொடெக்ட் தி என்வாயர்மெண்ட் அண்ட் வைல்ட் லைஃப்னு இருக்கு. அகேன் இன் ஃபண்டமெண்டல் டியூட்டி 51A ஃபண்டமெண்டல் டியூட்டியில் வாட் இட் இஸ் டெலிங், இட் இஸ் டியூட்டி ஆஃப் எவ்ரி சிட்டிசன் டு ப்ரொடெக்ட் தி என்வாயர்மெண்ட் அண்ட் ரெஸ்பெக்ட் தி அண்ட் ஹாவ் கம்பேஷன் டுவர்ட்ஸ் அனிமல்ஸ். அனிமல்ஸ் கிட்ட கம்பேஷன் இருக்கணும், அகேன் ப்ரொடெக்ட் தி என்வாயர்மெண்ட், ப்ரொடெக்ட் தி வைல்ட் லைஃப்ங்கிறது டியூட்டியாக இருக்குது, டிபிஎஸ்பியாக இருக்குது. பட் தே ஆர் நாட் ஜஸ்டிசபிள், இட் இஸ் நாட் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ். ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் நம்ம ஹியூமன்ஸ்க்கு தான் தருமே தர அனிமல்ஸ்க்கு தருமா? அவர் கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா என்ஷோர்ஸ் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் ஒன்லி ஃபார் ஹியூமன்ஸ். டிபிஎஸ்பியில் என்வாயர்மெண்ட் பற்றி இருந்தாலும் இட் இஸ் நாட் ஜஸ்டிசபிள், யூ கேனாட் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் பிரீச் ஆச்சுனா கேன் கோ டு கோர்ட், பட் டிபிஎஸ்பி ஃபண்டமெண்டல் டியூட்டிஸும் பிரீச் ஆச்சுன்னா யூ கேனாட் கோ டு கோர்ட், இட் இஸ் நாட் என்ஃபோர்சபிள். அப்படி இருக்கும்போது கான்ஸ்டிடியூஷன் இட்ஸ் ஆல்சோ இஸ் நாட் பயோசென்ட்ரிக் எக்கோசென்ட்ரிக், கான்ஸ்டிடியூஷன் எக்கோசென்ட்ரிக்காக இல்லை. ஸோ ஒன்லி ஜுடிஷியரி இஸ் எனேபிளிங் அ ஃபியூ எக்கோசென்ட்ரிசம். இப்போ இந்த ஜட்மெண்ட் மூலமாக ஹூ என்ஷோர்ட் எக்கோசென்ட்ரிசம், ஜுடிஷியரி இஸ் என்ஷோரிங். நெய்தர் தி கான்ஸ்டியூஷன் நார் தி லெஜிஸ்லேச்சர் இஸ் எக்கோசென்ட்ரிக் ஆர் பயோசென்ட்ரிக், ஒன்லி ஜுடிஷியரி அண்டர் ஆர்டிகல் 21 அப்பப்போ வந்து இந்த மாதிரி இன்டர்பிரேட் பண்ணுறாங்க. எக்கோசென்ட்ரிசம் இஸ் ஒன்லி தேர் பிகாஸ் ஆஃப் ஜுடிஷியரி. ஸோ ஜுடிஷியரி ஷுட் டேக் திஸ் லீட் அண்ட் தே ஷுட் டூ அண்ட் கவர்மெண்ட் ஷுட் ஃபாலோன்றாங்க. We need to recognize the rights of nature. Already Ecuadorலையும் பொலோவியாலையும் என்ன பண்ணியிருக்காங்க, they recognize the rights of the nature. So rights of the nature ஒரு கிளாஸ் கொண்டு வந்து they are doing it. So அந்த மாதிரி we have to do. So government வந்து they should enact laws which ensures the right of nature. So right of nature affect ஆகாத மாதிரி ஒரு லாவே கொண்டு வரணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது பியூர்லி எக்கனாமி பாயிண்ட் ஆஃப் வியூ தான், சாரி என்வாயர்மெண்ட் பாயிண்ட் ஆஃப் வியூ தான். ஐம் நாட் டேக்கிங் தி எக்கானமி இன் சைட். நம்ம ஆன்சரில் எப்பவுமே வந்து பியூர் எக்கானமியும் போகக்கூடாது, பியூர் என்வாயர்மெண்ட்டும் போகக்கூடாது, இட் ஷுட் ஆல்வேஸ் பி பேலன்ஸ்ட். பட் பியூர் எக்கானமி பாயிண்ட் ஆஃப் வியூல வென் யூ ரைட்டிங் ஆன்சர் இந்த பாயிண்ட் எல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அகேன் எஸ்ஏஸில் இட் வில் பி யூஸ்ஃபுல் பிகாஸ் இந்த டேட்டா எல்லாமே வந்து யூ கேன் யூஸ் இன் எஸ்ஏஸ். ஓகே, ஸோ எஸ்ஏக்கு வந்து ரேண்டமாக இந்த கேஸ் நேம் ஆல்சோ யூ கேன் யூஸ் இன் எனிவேர், ஆன்சர்லையும் யூஸ் பண்ணலாம், எஸ்ஏலையும் யூஸ் பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட் எடிட்டோரியல் இஸ் டேக்கன் ஃப்ரம் தி டுடேஸ் பேப்பர். இன்னைக்கு பேப்பரில் இருந்து சிட்டி ஆஃப் ட்ரீம்ஸ். ஸோ தேர் வாஸ் அ ஹியூஜ் சர்ப்ளஸ் மான்சூன் திஸ் இயர். இந்த வருஷம் வந்து நமக்கு வந்து மான்சூன் வந்து இட் இஸ் வெரி சர்ப்ளஸ். அதனால் என்ன ஆயிடுது, சவுத் வெஸ்ட் மான்சூனோட இன்டென்சிட்டி ஜாஸ்தியாக இருக்கிறதுனால என்டையர் வெஸ்டர்ன் காட்ஸில் இருக்கல என்டையர் வெஸ்டர்ன் காட் இஸ் ஃபேஸிங் ஹியூஜ் ஃப்ளட்டிங் அண்ட் லேண்ட்ஸ்லைட்ஸ். ஏன்னா அவ்வளோ மழை பெஞ்சிருக்கு, ஒரு நாள்லேயே வந்து சம் 1000 millimeter ரெயின் பெஞ்சிருக்கு. ஸோ 100 centimeter சிங்கிள் டே 100 centimeter பெஞ்சிருக்கு. 2015 சென்னையில் அப்படி தான் பெஞ்சது. ஸோ அந்த மாதிரி ரெயின் வந்து டெய்லி பேசிஸில் இட் இஸ் ரெய்னிங். ஸோ அதனால தேர் இஸ் ஹியூஜ் லேண்ட்ஸ்லைட் அண்ட் ஃப்ளட் இஸ் ஹேப்பனிங். So landslide and flood is relevant to disaster management, but in the editorial in the ground zero what they are discussing, it they are discussing the linking it with the slums. In the mari landslide prone areas of Mumbai la yaar iruka, Maharashtra la iruka landslide prone zone la who is living in pathinga na slum people da are living. So Maharashtra Mumbai sutti irukra, so Mumbai la we are having many small hillocks in and around Mumbai near the western ghats.
ஸோ அந்த ஹில்லாக்ஸில் இந்த சேம்பூர் ரீஜன் ஆர் போவாய் ரீஜன் இந்த ரீஜனில் இருக்கிற இந்த ஹில்ஸ்லலாம் யார் இருக்காங்கன்னா ஸ்லம்ஸ் தான் இருக்குது. நாட் அது ஹில் ஸ்டேஷனாகவும் இல்லை, ஹியூமன் பாப்புலேஷனும் இல்லை, ஸ்லம்ஸ் தான் இருக்குது. ஸோ அதனால் வந்து தி பீப்புள் ஹூ ஆர் நாட் ஏபிள் டு அஃபோர்ட் தி ப்ராப்பர் ஹவுசிங் தே ஆர் லிவிங் இன் த மேக் ஷிஃப்ட் ஹவுஸ் லைக் திஸ். பேம்பூவில் பேம்பூவும் டார்பாலின் ஷீட்டும் போட்டு ஒரு டென்ட் மாதிரி வீடு கட்டி ஸ்லம்ஸ் மாதிரி தான் வந்து மலையில் வாழ்கிறாங்க. ஸோ ஈஸிலி வென் தேர் இஸ் அ லேண்ட் ஸ்லைட் எவ்ரி திங் வில் பி வாஷ்ட் அவே. ஸோ அதனால் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் லிங்க் வித் இஸ்லம்ஸ். ஸோ அந்த கிரைசிஸ் பற்றி இட் இஸ் பீங் டிஸ்கஸ்ட். ஸோ GS3 டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் அண்ட் GS1 அர்பனைசேஷன் பிகாஸ் ஸ்லம்ஸ் ஆர் எஃபெக்ட்ஸ் ஆஃப் அர்பனைசேஷன் தான். அர்பனைசேஷனால தான் வேர் ஹேவிங் ஸ்லம்ஸ். ஸோ இந்த வென் யூ ஆர் ரைட்டிங் தி ஆன்சர் யூ ஹவ் டு மென்ஷன் தி நேம்ஸ் எக்ஸாம்பிள்ஸுக்கு. ஸோ எந்தெந்த ரீஜன்னா செம்பூர், கட்கோபார், பந்துக், குர்லா, விக்ரோலி, போவாய் எல்லாமேலாம் ஞாபகம் வச்சுக்க முடியாது. ரிமெம்பர் அட்லீஸ்ட் 2 பிளேசஸ் வென் யூ ஆர் ரைட்டிங் ஆன்சர் யூ ஷுட் பி ஏபிள் டு ரைட் தி நேம்ஸ் ஆஃப் தி சிட்டிஸ் இன் தி ஆன்சர். ஸோ போபாய், விக்ரோலி இந்த மாதிரி யூ கேன் ரைட். 252 ஸ்பாட்ஸ் வந்து டிஸ்ட்ரிக்ட் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் அத்தாரிட்டி ஆஃப் மும்பை கார்பரேஷன், பிரஹன் மும்பை கார்பரேஷன் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு கீழே வந்து டிஸ்ட்ரிக்ட் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் அத்தாரிட்டி இருக்குது. தி ஹவ் ஐடென்டிஃபைட் 252 ஸ்பாட்ஸ் இன் அண்ட் அரௌண்ட் தீஸ் ரீஜன்ஸ். ஸோ செம்பூரும் போவாய் தான் வந்து, குர்லாவும் ஃபேமஸ் தான், போவாயும் ஃபேமஸ் தான். ஸோ குர்லா, ஃபேம்பாய், போவாய், செம்பூர்லாம் வந்து மும்பையில் ஒரு ஃபேமஸ் ரீஜன். யூ கேன் ரிமெம்பர் தட் தே ஆர் லேண்ட்ஸ்லைட் ப்ரோன் ஸ்லம் ஏரியாஸ். ஸோ ஹில்லில் இருக்காங்க. ஸோ இந்த ஹில்லில் வந்து ஸ்லம்ஸாக இருக்காங்க. ஸோ ஸ்லம்ஸ்னா என்ன, தே ஓன்ட் பி ஹேவிங் பக்கா ஹவுசஸ், எல்லாமே வந்து கச்சா ஹவுசஸ் தான். கச்சா ஹவுசஸ்னால் என்ன, ஓலை வீடு, குடிசை வீடு மாதிரி இருக்கும். அட் தி சேம் டைம் வந்து டார்போலின் ஷீட் போட்டு பேம்பூ ஸ்டிக்ஸ் மூலமாக கட்டப்பட்ட வீடுகள் தான். நிறைய காற்றடிச்சாலோ இல்லை ரிகரஸ் ரெயின் பெஞ்சாலோ ஆர் லேண்ட்ஸ்லைட்ஸ் வந்தாலும் ஈஸிலி இட் வில் பி டெஸ்ட்ராய்ட். ஸோ தட் இஸ் வாட் ஹஸ் டேக்கன் பிளேஸ் இன் மும்பை. ஸோ வாட் இஸ் தேர் வல்னரபிலிட்டி? ஸோ மான்சூன் ரெயின்ஸ், ஸோ மான்சூன் ரெயின்ஸ், வாட்டர் இன்ஃபில்ட்ரேஷன். ஸோ மான்சூன் ரெயின்னால் என்ன ஆகும், வாட்டர் இன்ஃபில்ட்ரேஷன் அண்ட் ஸ்லோப் எரோஷன். ஸோ பிகாஸ் ஆஃப் தி ரெயின் வாட்டர் வில் இன்ஃபில்ட்ரேட் இன் டு தி கிரவுண்ட். வாட்டர் வந்து கிரவுண்டுக்குள்ளே இன்ஃபில்ட்ரேட் ஆகிறதுனால இந்த சாயில் வில் பிகம் மொபைல். ஸோ சின்ஸ் த சாயில் வில் பிகமிங் மொபைல் இட் வில் லீட் டு ஸ்லோப் எரோஷன் அண்ட் டீஸ்டெபிலைசேஷன் தட் வில் லீட் டு லேண்ட்ஸ்லைட். லேண்ட்ஸ்லைடு காரணம் என்ன, வாட்டர் இன்ஃபில்ட்ரேஷன், ஸ்லோப் எரோஷன் அண்ட் டீஸ்டெபிலைசேஷன். So all these three factors are leading to landslides. So geography, you have to study all these three factors. So water infiltration, slope erosion and destabilization is leading to landslides. Slums vulnerability. So why slums are all... So one side la vandu hill stations are vulnerable to landslide. In our area la enaduna slum as a general itself is vulnerable. So slum vandu hill la dhaan irukkonu illa. Slum vandu ella cities la irukku. Ipo Chennai la kuda we are having a lot of slums. ஸோ இந்த ஸ்லம்ஸோடைய பாப்புலேஷன் என்னதுன்னா, தேர் லொக்கேஷன். இப்போ நம்ம ஊரில் இருக்கிற ஸ்லம்ஸ் எல்லாம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கூவம் நதியோடைய கரையில் தான் இருக்குது. பிகாஸ் தே ஆர் நாட் அதர் ஆல் பிளேசஸ் ஆர் காஸ்ட்லி. இப்போ கூவம் நதி பக்கத்தில் இருக்க லேண்டு தான் சீப்பாக இருக்கும். அங்கே தான் வந்து அவங்களால வந்து ஒரு லேண்டை வாங்கி வீடு இருக்க முடியும். இல்லை அங்கே அங்கே தான் வந்து யாரும் வரமாட்டாங்க, அதனால அந்த லேண்டு காலியாக இருக்கும். அண்ட் தே கேன் கன்ஸ்ட்ரக்ட் தி ஹவுஸ் அண்ட் லீவ் தேர். ஸோ தே ஆர் ஃபோர்ஸ் டு லிவ் இன் சச் வல்னரபிள் பிளேசஸ் பிகாஸ் அதர் ஏரியாஸில் த லேண்ட் ரேட் இஸ் ஸோ ஹை. ஸோ தே கேனாட் அஃபோர்ட். ஸோ லொக்கேஷனே என்னது, இப்போ இந்த கூவம் இஸ் ஓவர் ஃப்ளோயிங். லைக் 2015 ஃப்ளட்டில் மெயின் அஃபெக்ட் ஆனதே புவர் பீப்பிள் தான். பிகாஸ் வென் கூவம் இஸ் ஓவர் ஃப்ளோயிங் வாட் வில் ஹேப்பன், இட் வில் டெஸ்ட்ராய் தி ஆல் தி ஸ்லம்ஸ் இன் சென்னை. ஸோ லொக்கேஷன், அதே மாதிரி டென்சிட்டி. ஸோ ஸ்லம் பீப்புள் வந்து ஒரு சின்ன ஏரியாவில் நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ ஒரு குட்டி ஏரியாலே வந்து நிறைய வீடுகள் இருக்கும். இப்போ நீங்கள் வந்து தாராவிலாம் பார்த்தீங்க, லைக் இந்த ஸ்லம் டாக் மில்லினியர் ஆர் காலா படம்லாம் பார்த்தீங்கன்னா, இது வில் பி ஷோயிங் தி ஹவுசஸ். ஸோ அந்த ஹவுசஸ்லாம் அவ்வளோ டென்ஸ்லி பேக்டாக இருக்கும். அண்ட் தே வில் நாட் பி ஒரு ஸ்ட்ராங் சிமெண்ட்ல ஃபவுண்டேஷன் போட்டுலாம் கட்ட மாட்டாங்க. Wooden houses and the mari dhaan irukum. So easily it will be affected. They won't have basic infrastructure of toilets, electricity and sewages. Edhume irukadhu. So pipe connection, drinking water connection irukadhu. Ena avangala illegal ah dhaan irukanga. So makeshift housing na temporary housing and prohibited lands. So most of the houses vandu enga irukna forest area la இருக்கும். அப்படி இல்லைனா இந்த மாதிரி ஃப்ளட் பிளேன்ஸ், கூவமோட ஃப்ளட் பிளேன்ஸை வீடு கட்டக்கூடாது. பட் அந்த மாதிரி ப்ராஹிபிட்டட் ஏரியாவில் தான் அவங்க வீடு கட்டுவாங்க. ஏன்னா வேறு வழி, வேறு இடம் இல்லை அவங்களுக்கு. அனதர் ரீசன் இஸ் சின்ஸ் தே ஆர் கன்ஸ்ட்ரக்டிங் இந்த ப்ராஹிபிட்டட் ஏரியா, தே கேனாட் கன்ஸ்ட்ரக்ட் தி பக்கா ஹவுசஸ். அவங்கள்ட்ட காசு இருந்தாலும் அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, சிமெண்ட் வீடெலாம் கட்ட மாட்டாங்க. ஏன்னா கவர்மெண்ட் வந்து காலி பண்ணிடுச்சுட்டாங்கன்னா வீடு போயிடும். ஸோ அதனால் என்ன பண்ணுவாங்க, கச்சா ஹவுஸில் தான் இருக்கணுங்கிறது அவங்களுடைய ஃப்ளைட்டாக இருக்குது. ஸோ தட் இஸ் வாட் தி திங் இஸ். ஸோ தட் இஸ் தி ஸ்லம் வல்னரபிலிட்டி. ஸ்லம் இஸ் வல்னரபிள் எனிவேர். ஓகே, இட் இஸ் வல்னரபிள் எனிவேர். அதே ஸ்லம் வந்து ஹில் ஸ்லோப்ஸில் இருந்ததுன்னா வல்னரபிலிட்டி வில் மல்டிப்ளை. ஸ்லம் இஸ் ஆல்ரெடி வல்னரபிள். அந்த சேம் ஸ்லம் இஃப் யூஆர் ஃபைண்டிங் இன் தி ஹில் ஸ்லோப்ஸ்னா இட் வில் பி மோர் வல்னரபிள். ஸோ அதனால் என்ன ஆகுது, ஈஸிலி தே ஆர் கெட்டிங் அஃபெக்டட்.
பீப்புளுக்கு வந்து இந்த மாதிரி ஸ்லம்ல இருக்கிறது வல்னரபிள்னு தெரியாதுன்னா தே நோ தட் தே ஆர் லிவிங் இன் அ டேஞ்சரஸ் ஏரியா. கூவம் ஓவர் ஃபுல் ஆச்சுன்னா நம்ம வீட்டுக்குள்ள தண்ணி வந்துடும், கூவம்னால வந்து வி வில் பி கெட்டிங் டிசீசஸ், கூவம் பக்கத்தில் வீடு கட்டினா மஸ்கிட்டோ அதிகமாக இருக்கும் அதனால மலேரியா வரும். ஸோ அதே மாதிரி வந்து ஹில்லில் கட்டினா லேண்ட்ஸ்லைடு வரும், வீடு அடிச்சுட்டு போயிடும். இதெல்லாம் அவங்க தெரியாதுன்னா தெரியும், பட் வேற வழி இல்லை. டியூ டு த பாவர்ட்டி அண்ட் லேண்ட் ப்ரைசஸ் ஆர் அவுட் ஆஃப் ரீச் இன் அதர் ஏரியாஸ், மற்ற ஏரியாலாம் வாடகை கொடுக்க முடியல, தே ஆர் புவர். கவர்மெண்ட் இஸ் நாட் கிவிங் அஃபோர்டபுள் ஹவுசிங் ஆல்சோ. ஸோ இன்க்ரீசிங் பாப்புலேஷனால் என்ன ஆகுது, ஆல்ரெடி ஸ்லம்ல வந்து குட்டி குட்டி வீடு இருக்கும், இவங்க வந்து பாப்புலேஷன் அதிகமானவங்க என்ன பண்ணிடுவாங்க, மேலே இன்னொரு வீடு கட்டிடுறாங்க. இந்த மாதிரி கட்டுறதுனால தான் வந்து எக்ஸிஸ்டிங் வல்னரபிள் ஸ்ட்ரக்சர் மேலேயே திருப்பி கட்டுறாங்க. ஸோ தட் இஸ் இட்செல்ஃப் இஸ் கிரியேட்டிங் அ ப்ராப்ளம், மேக்கிங் இட் மோர் வல்னரபிள். இப்போ இந்த ஹில் ஸ்டேஷனில் இந்த எடிட்டோரியலில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான், ஒன்று மேலே ஒன்று கட்டியிருக்காங்க. ஸோ இதனால் என்னென்ன ப்ராப்ளம்ஸ் வருது, ஸோ இந்த மாதிரி வந்து ஸ்லோப்பில் வந்து வீடு கட்டிட்டாங்க, ஓகே, பட் இங்கே வந்து லேண்ட்ஸ்லைடு வந்துச்சுன்னா இதெல்லாம் அடிச்சுட்டு போயிடும். ஸோ அதனால் என்ன பண்ணாங்க, தே கன்ஸ்ட்ரக்டட் தி ரீடைனிங் வால்ஸ். இங்கெல்லாம் வந்து பெரிய செவர் ஒன்று கட்டுறாங்க, ரீடைனிங் வால்ஸ் இது பேர். இந்த மாதிரி ஒரு செவர் கட்டிடுவாங்க, கட்டுறதுனால என்ன ஆகுது, மேலே இங்கே மழை பெய்யும் போது இந்த தண்ணி எல்லாம் வந்து இங்கே தேங்கிடும், இந்த வாலை தாண்டி வராது, ஒரு டேம் மாதிரி தேங்கிடும். இங்கே இந்த வாலில் வந்து குட்டி குட்டி ஹோல்ஸ் இருக்கும், ஸோ வாட்டர் வில் நாட் ஸ்டோர் ஹியர். இந்த குட்டி குட்டி ஹோல்ஸ் மூலமாக கம்மியாக வந்துகிட்டு இருக்கும், ஸோ சடன் டிஸ்சார்ஜ் ஆஃப் ஹியூஜ் வாட்டர் தான் வந்து வில் லீட் டு லேண்ட் ஸ்லைட். ஒரு இங்கே இந்த மாதிரி ஒரு லார்ஜ் வால் கட்டி, இந்த மாதிரி ஒரு வால் கட்டி இந்த வாலில் வந்து ஹோல்ஸ் போட்டுருவாங்க. ஸோ அதனால் என்ன ஆகுது, தண்ணி வந்து பின்னாடி வந்து நின்று இருக்கும், பட் இந்த ஹோல்ஸ் வழியாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் அந்த வாட்டர் வில் கம் அவுட், ஓகே. ஸோ அதனால் என்ன ஆகுது, வாட்டர் இமீடியட் ஃப்ளோ ஆஃப் வாட்டர் இஸ் பீங் ப்ரிவென்டட், அட் தி சேம் டைம் வாட்டர் இஸ் ஆல்சோ கம்மிங் அவுட். ஸோ அதனால் வந்து இட் ஓன்ட் கிரியேட் லேண்ட் ஸ்லைட். அந்த மாதிரி ரீடைனிங் வால்ஸ் கட்டினாங்க, பட் அந்த மாதிரி ரீடைனிங் வால்ஸ் கட்டினாலும் இந்த ஹோல்ஸ் எல்லாம் வந்து கிளாக்டு, நிறைய டஸ்ட்டு இலைகள் இது எல்லாமே வந்து பிளாக் பண்ணிடுது ஹோல்ஸ். அதனால் என்ன ஆகிடுது, இது ஒரு டேம் மாதிரி மாறிடுது. ஸோ டேம் மாதிரி ஆகும்போது என்ன ஆகுது, ஓவர் த பீரியட் ஆஃப் டைம் வாட்டர் ஓவர்லோட் ஆச்சுன்னா தீஸ் வால்ஸ் ஆர் கிளம்பிங், அந்த ஹோல் இருக்கிற வரைக்கும் தண்ணி வெளியே போயிட்டே இருக்கும், வெயிட் இருக்காது. பட் சின்ஸ் த ஹோல்ஸ் ஆர் கிளாக்ட் அண்ட் பிளாக்டு பிகாஸ் ஆஃப் தி இம்ப்ராப்பர் மெயின்டெனன்ஸ், அடிக்கடி போய் அந்த ஹோலை கிளியர் பண்ணிக்கிட்டே இருக்கணும், இல்லை மழை காலத்தில் கிளியர் பண்ணோம், பட் வி ஆர் நாட் டூயிங் இட், இம்ப்ராப்பர் மேனேஜ்மெண்ட். அதே மாதிரி வந்து தேர் இஸ் நோ ப்ராப்பர் செக்கிங் இன் ரெகுலர் இன்டர்வல். ஸோ சம்டைம்ஸ் வந்து இந்த மாதிரி வால்ஸ்லாம் கட்டுறது போது என்ன ஆகிடுது, இந்த வால் மேலேயே வந்து வாலுக்கு பக்கத்துலேயே வந்து வீடு கட்டிடுறதுனால என்ன ஆகிடுது, அந்த ஹோலை வந்து அடைச்சிடுதான் நிறைய வீடுங்க. ஸோ அதனால் என்ன, இந்த வால் ஒரு நல்ல ஸ்ட்ராங் ஸ்ட்ரக்சருங்கிறதுனால இதை ஒரு ஹெல்ப்பாக வச்சுக்கிட்டே பக்கத்தில் வீடு கட்டிடுறாங்களாம் இந்த வாலை சுற்றி. ஸோ அதனாலே வந்து அந்த ஹோல் ஆர் பீட்டிங் பிளாக்டு. ஸோ இதை செக் பண்ணுறதுக்கு கவர்மெண்ட் அத்தாரிட்டிஸ் ஆர் நாட் கம்மிங். ஸோ தட் இஸ் வாட் தி ப்ராப்ளம். ஸோ வி நீட் ரெகுலர் எக்ஸாமினேஷன் அண்ட் ஸ்ட்ரக்சரல் ஸ்டடிஸ் ஆஃப் தீஸ் வால்ஸ் அண்ட் ரெகுலர் ரீகன்ஸ்ட்ரக்ஷன் ஆஃப் வால்ஸ் இஸ் நெசசரி. ஸோ தட் இஸ் வாட் தி ஆத்தர் இஸ் டெல்லிங். ஸோ டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்டில் இதெல்லாம் தேவை. நெக்ஸ்ட் வந்து லேண்ட் நேரோ லேன்ஸ். ஸோ இந்த மாதிரி ஹில் ரீஜன்லலாம் வந்து ரோடெல்லாம் வெரி நேரோவாக இருக்குது. ஸோ அதனால் வந்து சடனாக வந்து ஒரு ஃபயர் இன்ஜினோ ஆம்புலன்ஸோ இல்லைனா ஒரு ஜேசிபி எர்த் மூவர்ஸோ வந்து இமீடியட்லி தே ஆர் நாட் ஏபிள் டு கம் ஃபார் தி ரெஸ்கியூ, பிகாஸ் ரோட்ஸ் ஆர் வெரி நேரோ, ஒன்லி த்ரூ வாக்கிங் யூ கேன் கோ ஆர் பைக்கில் தான் போக முடியுமே தவிர பெரிய பெரிய வண்டி வராததுனாலே வந்து தே ஆர் நாட் இமீடியட் ரெஸ்கியூவும் பண்ண முடியல. அதே மாதிரி வந்து அப்பார்ட் ஃப்ரம் திஸ் என்டையர் மும்பையில், ஸோ கம்மிங் அவுட் ஆஃப் திஸ் ஹில் ஸ்டேஷன் என்டையர் மும்பையிலையும் என்ன பிரச்சனை இருக்குன்னா, டிலாபிலேட்டட் ஓல்டு பில்டிங்ஸ், நிறைய பழைய பில்டிங்ஸ் இருக்குது. ஸோ மும்பைலாம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீஸ்லேயே வந்து பெரிய பெரிய பில்டிங் கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ சென்னையெல்லாம் பார்த்தீங்கன்னா வி ஆர் நாட் ஹேவிங் ஹை ரைசஸ், சென்னையில் எல்லாமே வந்து சின்ன சின்ன பில்டிங் தான் இருக்கும், பட் நிறைய பில்டிங் இருக்கும். பட் மும்பை என்னதுன்னா, மும்பை வந்து ஒரு பெனின்சுலா, அதனால் வந்து தே ஆர் நாட் ஒரு ஐலாண்ட் தான் ஆக்சுவலி. மும்பைங்கிறது ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐலாண்டு. ஸோ அப்படி ஒரு ஐலாண்டாக இருக்கிறதுனால தே ஆர் நாட் ஹேவிங் இனஃப் லேண்ட். ஸோ அதனால தான் அவங்க வந்து நிறைய ஹை ரைசஸ் கட்ட ஆரம்பித்தாங்க. இப்போ சென்னைக்கு வந்து லேண்ட் இருக்கு, அப்படியே சென்னை வந்து லேட்ரல் எக்ஸ்பான்ஷன் வளர்ந்துகிட்டே போவோம், ஆனால் மும்பை பொறுத்த வரைக்கும் அப்படி லேட்ரல் எக்ஸ்பான்ஷன் பண்ண முடியாது, அதனால தான் வெர்டிக்கல் எக்ஸ்பான்ஷன் ஆகுது. ஸோ லாட் ஆஃப் ஹை ரைசஸ் ஓல்டு பில்டிங்ஸ் இருக்குது, அந்த பில்டிங்லாம் பழசாயிடுச்சு. ரீசென்ட் டைம்ஸில் தேர் இஸ் எ ஹியூஜ் பில்டிங் கொலாப்ஸ், ஏன்னா மும்பையில் வந்து ஒரு சைடில் வந்து வெர்டிக்கல் பில்டிங் அதிகமாகிட்டே போகுது, இன்னொரு சைடில் என்னாதுன்னா ஹையஸ்ட் ரெயின் அங்கே வரும் பிகாஸ் ஆஃப் மான்சூன், ஓகே. ஸோ அதனால் வந்து ஈஸிலி திஸ் பில்டிங்ஸ் ஆர் டேமேஜ் அண்ட் தே ஆர் கொலாப்ஸிங். ரீஹாபிலிட்டேஷன், ஸோ கவர்மெண்ட் வந்து கண்டிப்பாக வந்து ஸ்லம் கிளியரன்ஸ் போர்டு மூலம் கிரியேட் பண்ணி தி ப்ராட் இன் அ லாட் ஆஃப் பிளான்ஸ் டு ரீலோகேட் தி ஸ்லம். ஸ்லம் கிளியரன்ஸ் போர்டில் என்ன பண்ணுவாங்க, வீடு கட்டி கொடுப்பாங்க, பட் அப்படி வீடு கட்டி கொடுத்தா ஊருக்கு வெளியே எங்கேயோ ஒரு ஒதுக்குப்புறத்தில் கட்டி கொடுக்குறாங்க. தே ஆர் ஒர்க் பிளேசஸ் இன் தி சிட்டி, பட் தேர் ரீஹாபிலிட்டேட் ஹவுஸ் இட் அவுட் ஆஃப் தி டவுன். ஸோ தே வந்துட்டு போகிற ட்ராவல் இஸ் இன்க்ரீஸிங்னால தே ஆர் நாட் கோயிங் தர். ஸோ அவங்க இருக்கிற ஏரியாலே கட்டி கொடுக்கணும். ஸோ தட் இஸ் வாட் நம்ம இந்த காலா படத்துலையோ ஆர் இந்த வட சென்னையிலேயோ வாட் தி வில் சே, நாங்கள் இருக்கிற இடத்துலயே எனக்கு டெவலப்மெண்ட் கொடுங்க, எங்கள் வேற எங்கே அனுப்பாதீங்கன்னா தி வில் பி டெல்லிங். ஸோ தட் இஸ் வாட் இஸ் பீங் ஆஸ்ட், காலாலையும் வட சென்னையிலையும் தி வில் பி டாக்கிங். ஸோ இந்த ரீஹாபிலிட்டேஷன் வந்து ஆல்ரெடி கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணாலும் இட் இஸ் ஸ்லோ பேஸ் தான். ஸோ 20 லட்சம் வீடுங்க கட்டுற பிளான் இருந்திருக்கு. ஸோ 20 லட்சம் வீடு கட்டுற பிளான் இருந்தாங்கன்னா கடந்த
10 years ah vandu they have constructed only 1.5 lakh innu 20 lakh target reach pandrathu enga irukku 10 varshama vandu 1.5 lakh veedu dhaan kattirukanga for slum rehabilitation so still huge to be done adhe mari idu road bank issue ah irukku ipo enna or prachana na ipo inda locality la or slum irukku na inda slum la iruka people ku la voting id irukku so ivanga ellarume vandu or katchi ku vote poduvaanga இப்போ அவங்களை வந்து ரீஹாபிலிட்டேட் பண்ணுறேன் வேற தொகுதியில் ஒரு பில்டிங் கட்டிட்டாங்கன்னா இந்த மக்கள் அங்கே போயிடுறாங்க ஸோ அதனால வந்து தீஸ் லோக்கல் எம்எல்ஏஸ் பீப்புள் வந்து இவங்க சப்போர்ட் போயிடும் ஸோ அதனாலே வந்து என்ன பண்ணுறாங்க இவங்க வேற தொகுதிக்கு போயிடுவாங்க அதனால எனக்கு ஓட்டு போயிடுங்கிறதுனால அவங்க ரீஹாபிலிட்டேட் பண்ண மாட்டாங்களாம் ஸோ திஸ் இஸ் அ வெரி நியூ இஷ்யூ விச் ஐ சா இவங்களை வேற ஏரியாக்கு அனுப்பிட்டாங்கன்னா பண்ணிடுவாங்கிறதுனாலே அவங்களை ரீஹாபிலிட்டேட் பண்ணாமல் அங்கேயே வச்சிருக்காங்க ஸோ அதனால தான் வந்து அட்லீஸ்ட் டூ த ரீஹாபிலிட்டேஷன் இந்த ஏரோன் ஏரியா அந்த ஸ்லம்மை கிளியர் பண்ணி அங்கேயாவது பில்டிங் கட்டுங்க வாட் இஸ் அ வே ஃபார்வர்ட் So government should bring affordable housing. So affordable housing increase பண்ணும் ஸோ அதனால தான் வந்து பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனான்னு ஒன்று இருக்குது ஸோ பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனால மூணு காம்பனண்ட் இருக்குது இதில் வந்து ரூரல்னு ஒரு காம்பனண்ட் இருக்குது அர்பன் ஒரு காம்பனண்ட் இருக்குது ஸோ இந்த ரெண்டு காம்பனண்ட்லேயும் நாலு சப்ஸ்கீம்ஸ் இருக்குது ஸோ ஸ்டடி அபவுட் ஆல் தோஸ் ஃபோர் ஸ்கீம்ஸ் அஃபோர்டபுள் ஹவுசிங் ஸ்கீம்ஸ் வந்து நம்ம கட்டி கொடுக்கணும் லைக் தமிழ்நாடு கவர்மெண்ட் இஸ் பில்டிங் சம்திங் கால் சமத்துவபுரம் சமத்துவபுரம்னு நம்ம ஒரு கான்செப்ட் வச்சுருக்கோம் ஸோ ஃபார் அஃபோர்டபுள் ஹவுசிங் ஸோ அதே மாதிரி ஸ்லம் ரீஹாபிலிட்டேஷன் ஆக்ஷன் பிளான் இந்த மாதிரி லேண்ட்ஸ்லைட் ப்ரோன் ஏரியாஸில் நம்ம அங்கேயே ரீஹாபிலிட்டேட் பண்ணக்கூடாது லேண்ட்ஸ்லைன் ப்ரோனில் ஒருத்தர் இருக்காங்கன்னா அவங்க சிட்டிக்குள்ளே தான் கொண்டு வரணும் ஹில்லுலெல்லாம் வந்து ஸ்லம் கட்டெல்லாம் விடக்கூடாது ஹில்லில் இருக்காங்கன்னா அங்கே காலி பண்ண வச்சுட்டு இன்னொரு இடத்துக்கு தான் கொண்டு வரணும் அங்கே வி ஹாவ் டு ரீஹாபிலிட்டேட் ஸோ ஒரு ஸ்லம் ரீஹாபிலிட்டேஷன் ஆக்ஷன் பிளான் ஃபார் லேண்ட்ஸ்லைட் ப்ரோன் ஏரியாஸ் இஸ் நீடட் தட் இஸ் ஒன் திங் அண்ட் அதர் திங் என்ன பண்ணலாம்னா சிட்டிக்குள்ளே ஸ்லம்ஸ் இருக்குல்ல லைக் தாராவி ஆர் ஸ்லம் சென்னைக்குள்ளேயே ஒரு ஸ்லம்ஸ் இருக்குன்னா அந்த ஸ்லம்ஸில் வந்து ரீடெவலப்மெண்ட் பண்ணணும் அங்கே இருக்கிற ஏரியாலே வந்து தி ஹாவ் டு பிங் காலா படத்துலையும் வட சென்னையில் சொன்ன மாதிரி அவங்க இருக்கிற ஏரியாலையும் ஹேவ் டு ரீஹாபிலிட்டேட் தம் நாட் வி ஹேவ் டு ஷுட் நாட் டேக் தம் டு அனதர் ஏரியா ஸோ ரீடெவலப்மெண்ட் ரூட் ராதர் தென் ரீஹாபிலிட்டேஷன் ரூட் ஃபார் சிட்டி பேஸ்ட் ஸ்லம் டுவெல்லர் ஸோ திஸ் இஸ் அனதர் வே ஃபார்வர்ட் அந்த எடிட்டோரியல் இவ்வளோ தான் பேசுகிறாங்க சி லேண்ட்ஸ்லைட் இஸ் அ லார்ஜ் டாபிக் அதில் நிறைய பாயிண்ட்ஸ் இருக்குது அதில் இந்த எடிட்டோரியலில் பேசப்பட்ட பாயிண்ட்ஸ் தான் ஐம் டிஸ்கசிங் ஹியர் ஸோ தீஸ் ஆர் ஆல் தி பாயிண்ட்ஸ் விச் ஆர் டிஸ்கஸ்ட் இன் தட் எடிட்டோரியல் ஓகே ஸோ நோட் டவுன் தி நேம் குர்லா இந்த மாதிரி போவாய் இந்த மாதிரி ரெண்டு மூணு எக்ஸாம்பிள் ஞாபகம் வச்சுக்கோங்க அதே மாதிரி ரிமெம்பர் ஆல் தீஸ் பாயிண்ட்ஸ் யூ கேன் ஈஸிலி ரைட் இல்லை நம்ம நோட் பண்ண வேண்டியது இந்த ரீட்டைனிங் வால்ஸ் ஒரு பாயிண்ட் பெக்யூலராக இருக்குது ஓட் பேங்குங்கிறது ஒரு பெக்யூலரான ஒரு பாயிண்ட் நோட் டவுன் ஸோ லாஸ்ட் எடிட்டோரியல் ஃபார் தி டே வந்து இட்ஸ் ரிகார்டிங் தி மேக்கிங் இந்தியா அ ஸ்போர்ட்டிங் நேஷன் ஸோ ஹவு யூ கேன் மேக் இந்தியா இன் டு அ ஸ்போர்ட்டிங் நேஷன் ஸோ தட் இஸ் வாட் திஸ் எடிட்டோரியல் இஸ் டாக்கிங் அபவுட் ஸோ மேக்கிங் இந்தியா ஸ்போர்ட்டிங் நேஷன்னா இப்போ ஒலிம்பிக்ஸ் வந்துருக்கு ஹவு வி கேன் மேக் இந்தியா ஸ்போர்ட்டிங் நேஷன் ஸோ லாஸ்ட் ஒலிம்பிக்ஸில் இஃப் யூ குட் சி இன் 2000 ஆல்ரெடி எஸ் செட் இன் 2016 ஒலிம்பிக்ஸ் ஆஃப் ரியோ இந்தியா ஒன் ஒன்லி டூ மெடல்ஸ் பிவி சிந்து அண்ட் சாக்ஷி மலிக் ரெண்டே ரெண்டு மெடல் ஒரு சில்வர் ஒரு பிரான்ஸ் தான் அண்ட் இந்தியா வாஸ் வந்து 67th 67th பொசிஷனில் இருந்தோம் ஸோ இந்தியா இஸ் ஹேவிங் 1.2 பில்லியன் பாப்புலேஷன் 1.3 பில்லியன் ஆயிடுச்சு 130 கோடி இருக்கும் பட் அதுலேருந்து ரெண்டே ரெண்டு பேர் தான் மெடல் ஜெயிக்கிறாங்க ஸோ இது ஒரு கிளீஷே தான் நம்ம இந்த டயலாக் நிறைய பார்த்தாச்சு போர் அடிக்குது பட் ஸ்டில் இட் இஸ் அ ஃபேக்ட் ஸோ அட்லீஸ்ட் இந்த ஒலிம்பிக்கில் ஒரு 10th ஜெயிக்கணும் ஸோ ஹவு இந்தியாவை நீங்கள் ஒரு ஸ்போர்ட்டிங் நேஷனாக மாற்ற முடியும் ஸோ ஜிஎஸ் பேப்பர் ஃபோரில் ஆட்டிடியூட் அண்ட் கேரக்டர் இஸ் பார்ட் ஆஃப் தி ஜிஎஸ் பேப்பர் ஃபோர் ஸோ இட் இஸ் சம்திங் ரிலேட்டட் டு பேப்பர் ஃபோர் ஸ்போர்ட்ஸ் அண்ட் ரிலேட்டட் இஷ்யூஸ் வில் கம் தேட் அண்ட் இட் வில் ஆல்சோ கம் இன் ஜிஎஸ் பேப்பர் டூ அண்டர் தி ஹியூமன் கேபிட்டல் ஃபார்மேஷனில் வரலாம் பட் ஃபோர் இஸ் த ரைட் ஏரியா ஃப்ரம் வேர் யூ கேன் எக்ஸ்பெக்ட் அ குவஸ்டின் ஸோ ஸ்டெப்ஸ் நீடட் டு மேக் இந்தியா ஸ்போர்ட்டிங் நேஷன் ஸோ எஸ்பெஷலி இன் ஒலிம்பிக்ஸ் பிகாஸ் இன் லாஸ்ட் ஒலிம்பிக்ஸில் வி ஆர் இன் 67th பொசிஷன் அட்லீஸ்ட் இந்தியா ஒரு டாப் 50லையாவது வரணும் ஈஸ் ஆஃப் டூயிங் பிஸ்னஸில் வர மாதிரி இதுலேயும் வரணும் பிகாஸ் வேர் ஹேவிங் 130 crore பீப்புள் 130 crore பீப்புளில் ஒரு 10 பேர் மெடல் ஜெயிச்சாலே டாப் 50க்குள்ளே வரலாம் ஸோ 10 பேர் அந்த 10 பேரில் ஒரு கேர்ள் மீராபாய் இன்னைக்கு ஜெயிச்சிருக்காங்க லெட் அஸ் சி வெதர் ஹவ் மெனி மெடல்ஸ் வி ஆர் வின்னிங் திஸ் ஐ ஹோப் யூ வின் அட்லீஸ்ட் 10 மெடல்ஸ் திஸ் ஒலிம்பிக்ஸ் பட் பார்ப்போம் ஸோ ஹவு வாட் இஸ் அ ஃபேக்டர் லைக் எவ்ரி இயர் இஃப் யூ குட் சி யூஎஸ்ஏ இஸ் அட் தி டாப் செகண்ட் பிளேஸில் சைனா இருக்கும் இல்லை கிரேட் பிரிட்டன் இருக்கும் இல்லை ஜெர்மனி இருக்கும் ரஷ்யா இருக்கும் ஆர் நெதர்லாண்ட்ஸ் இந்த மாதிரி தான் நேஷன்ஸ் இருக்கு ஸோ தீஸ் ஆர் ஆல் தி டாப் நேஷன் ஸோ வாட் டிட்டர்மைன்ஸ் தி பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ்னு ஒரு ரிசர்ச் எடுத்து பண்ணும்போது ஜென்ரலி இட் இஸ் ரிலேட்டட் டு ஜிடிபி ஸோ நேஷன் மோர் ஹையர் அ நேஷன் இஸ் ஹேவிங் த ஜிடிபி நான் மோர் ரிச்சர் த நேஷன் ஸோ அதனால வந்து நிறைய ஸ்போர்ட்ஸ் ஃபெசிலிட்டிலாம் அங்கே இருக்கும் அதனால வந்து பீப்புள் வில் பி எக்ஸலிங் இன் ஸ்போர்ட் இஃப் நேஷன் இஸ் ஹேவிங் ஹை ஜிடிபி ஜென்ரல் பிலீஃப் ஆஃப் எக்கனாமி என்ன ஹை ஜிடிபி இருந்ததுன்னா தட் நேஷன் இஸ் ஹேவிங் ஹை ப்ரொடக்ஷன் ஸோ அதனால ஹை இன்கம்ஸ் இருக்கும் high incomes irundhadna that means that the nation will be having a healthy population so adhe maari high income irukkanal they can also spend for sports so adanalae vandu they will be getting more medals so yes this logic so higher the gdp more the medals but this logic is applicable for usa usa is the top world highest gdp usa da
Second, yaar, highest medal வாங்குறது சைனா ஒன்லி. ஸோ அதனால இட் இஸ் அப்ளிகபிள். ஆல்மோஸ்ட் டாப் டென்ல இருக்கிற எல்லா நேஷன்ஸுமே வந்து தே ஆர் இன் தி டாப் டென் ஆஃப் தி ஒலிம்பிக்ஸ் மெடல் லிஸ்ட் ஆல்சோ. டாப் டென் ஜிடிபியில் இருக்க நேஷன்ஸ் வந்து கண்டிப்பாக அவங்க டாப் 20க்குள்ளேயே அது வந்துடுறாங்க. பட் இந்த லாஜிக் வந்து பிரேக் பண்ணுறது யாருன்னு பார்த்தாங்கன்னா இந்தியா தான், இந்தியா அண்ட் ஜமைக்கா. ஸோ ஜமைக்காங்கிற நேஷன் வந்து இட் இஸ் அக்கார்டிங் டு ஜிடிபி இட் இஸ் அட் தி 160th பொசிஷன். ஓகே, 160th பொசிஷனில் இருக்கு ஜிடிபியில். பட் வேர்ல்டு வைல்ட் லைஃப் யூ குட் சி இன் ஒலிம்பிக்ஸ் தேர் இந்தி சம் 17th or 18th பொசிஷனில் இருக்காங்க. அகெயின் இந்தியா இஸ் இந்தி 5th நேஷன் ஜிடிபி வைஸ் வி ஆர் தி 5th லார்ஜஸ்ட் நேஷன். பட் ஒலிம்பிக்ஸ் மெடலில் வி ஆர் இந்தி 67th பொசிஷன். ஸோ அஃப்கோர்ஸ் யார் இந்தியா அண்ட் ஜமைக்கா இஸ் தி எக்ஸம்ஷன். ஸோ அதனால ஜிடிபி அலோன் கேனாட் பி டிட்டர்மைனிங். இந்தியாவுக்கு ஜிடிபி அதிகமாக இருந்தாலும் வி ஆர் ஹேவிங் ஹை இன்இக்வாலிட்டி இன் இந்தியா, ஜாப்லெஸ் க்ரோத் இருக்குது, ஸ்ட்ரக்சரல் இஷ்யூ இன் இந்தியா இருக்குது, ஒன்லி ரிச் ஆர் பிகமிங் ரிச்சர் அண்ட் புவர் ஆர் பிகமிங் புவரர். ஸோ அதனால் கே ஷேப்டு க்ரோத் இருக்கிறதுனால இந்தியாவில் வந்து கே ஷேப்டு க்ரோத் இருக்கும். ஜிடிபி இஸ் க்ரோயிங் திஸ் வே அண்ட் புவர் பர்சன்ஸ் இன்கம் இஸ் ஆல்சோ ஃபாலோயிங் சைமல்டேனியஸ்லி. ஸோ ஜிடிபி அதிகமாகறதெல்லாம் வந்து ரிச் பீப்புளுக்கு தான் அதிகமாகுதே தவிர புவர் பீப்புளுக்கு ஃபால் ஆகுது. இந்த ரிச் பீப்புளோட ரைஸ் தான் வந்து இட் இஸ் காசிங் தி ஜிடிபி க்ரோத். ஸோ அதனால இந்தியா இவந்தோ இஸ் இன் தி டாப் 5, ஸ்டில் வி ஆர் அ புவர் நேஷன் வித் ஹங்கர் அண்ட் மால் நியூட்ரிஷன். ஸோ ஃபேக்டர்ஸ் தட் டிட்டர்மைன் தி வின்னிங்னா எதுனா கண்டிப்பாக யா ஜிடிபி, ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங் ஆஃப் தி பீப்புள் அண்ட் ஹை பாப்புலேஷன். ஒரு ஒரு நாட்டில் நிறைய பாப்புலேஷன் இருக்காங்கன்னா கண்டிப்பாக நிறைய அத்லீட்ஸ் வருவாங்க. அதுதான் லாஜிக், தட் இஸ் தி அரித்மெட்டிக் லாஜிக். பட் சைமல்டேனியஸ்லி மெனி நேஷன்ஸ் ஆர் ஹேவிங் ஹை பாவர்ட்டி அண்ட் மால் நியூட்ரிஷன். ஸோ ஒரு நாட்டில் அதிகமான பாவர்ட்டி மால் நியூட்ரிஷன் தான் கண்டிப்பாக தே வில் ஹேவ் லோ பர்ஃபார்மன்ஸ். வை? பிகாஸ் மால் நியூட்ரிஷன் இருக்கிறதுனால தே ஒன்ட் பி ஹெல்தி. சின்ஸ் தே ஆர் நாட் ஹெல்தி தே கேனாட் பி ஸ்போர்ட்ஸ் பர்சன். பாவர்ட்டி இருக்கிறதுனால வாட்? ஈவன் தோ அ பர்சன் இஸ் டேலண்டட், பர்சன் இஸ் டேலண்டடாக இருந்தாலும் இன் ஆர்டர் டு பிகம் அ ஸ்போர்ட்ஸ் பர்சன் ஆர் வேர்ல்டு கிளாஸ்னா தே நீட் மணி, தே நீட் ட்ரைனிங். ஓகே, வேலைக்கெல்லாம் போகாமல் ஃபுல் டைமாக ட்ரெயின் பண்ணணும். அந்த மாதிரி ஃபுல் டைம் ட்ரைனிங் பண்ணி ஸ்டேட் ஆஃப் ஆர்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் ஃபெசிலிட்டிஸ்லாம் பண்ணணும். ஷூ வாங்கணும், ஷூ வாங்க கூட காசு இல்லாமல் நிறைய ஸ்ப்ரிண்டர்ஸ் இருக்காங்க. இப்போது நம்ம ஊரில் இருக்க பசங்களால் ஓட முடியாத, பொண்ணுங்களால் ஓட முடியாத, கண்டிப்பாக ஓட முடியும். உசேன் போல்ட்டை விட ஸ்பீடாகவும் ஓட முடியும். அப்படிப்பட்ட அத்லீட்ஸ் ஆல்சோ ஆர் தேர் இன் இந்தியா. பட் வை தே ஆர் நாட் ஃப்ளரிஷிங்? பிகாஸ் தே ஆர் நாட் ஹேவிங் மனி, தே ஆர் ஃப்ரம் தி புவர் ஃபேமிலி பேக்ரவுண்ட். ஸோ அப்படி இருக்கிறதுனால பாவர்ட்டி இருந்துச்சுன்னா இந்த டேலண்டட் பீப்புள் கேனாட் கம் அப். ஸோ அதனால தான் லோ பெர்ஃபார்மன்ஸும் இருக்குது. ஸோ அதனால் ஜிடிபி ஆஸ் அ க்ரைட்டீரியா நம்ம எடுத்துக்க முடியாது. ஸோ ஜெனட்டிக் ஃபேக்டர்ஸ் ஃபியூ ஏரியாஸில் வந்து எது வந்து டிட்டர்மைன் பண்ணுதுன்னா, அஃப்கோர்ஸ் யார் ஜிடிபி இஸ் டிட்டர்மைனிங், பட் இந்தியாவில் யாராவது கே ஷேப்டு. ஸோ அதனால் அது விட்டுறலாம். ஸோ நம்ம பாவர்ட்டி மால் நியூட்ரிஷனை அலிவியேட் பண்ணணும். செகண்ட் என்ன இங்கே தேவைப்படுதுன்னா ஜெனட்டிக் ஃபேக்டர்ஸ். லைக் ஃபார் எக்ஸாம்பிள், ஸ்விம்மிங்குங்கிற ஸ்போர்ட்டில் யார் வந்து டாப்பாக இருக்காங்கன்னா யூஎஸ்ஏ, ஆஸ்திரேலியா, நெதர்லாண்ட்ஸ். ஸோ ஆன் அன் ஆவரேஜ் வேர்ல்டு ஹைட்டை வச்சு நம்ம பண்ணுறோம்னா ஜெனட்டிக்கலி இஃப் யூ ஆர் கிளாசிஃபைங் தி நேஷன், ஆவரேஜ் ஹைட் ஆஃப் தி பீப்புள் இன் யூஎஸ்ஏ இஸ் ஹையர் தென் ஆவரேஜ் ஹைட் ஆஃப் பீப்புள் இன் ஏஷியா. ஏஷியன்ஸை விட வெஸ்டில் இருக்க பீப்புள் ஆர் ஆன் அன் ஆவரேஜ் ஆர் ஹேவிங் குட் ஹைட் அட் தி சேம் டைம். வந்து அதனால என்ன ஆகுதுன்னா தீஸ் ரேஸ் பீப்புள், பீப்புள் பிலாங்கிங் டு தி வெஸ்டர்ன் ரேஸ், தே ஆர் டாலர். ஸோ அதனால தே ஆர் ஹேவிங் திஸ் அட்வான்டேஜ் இன் ஸ்விம்மிங். அதனால தான் ஆல் ஸ்விம்மிங் மெடல்ஸ் ஆர் கோயிங் டு தோஸ் நேஷன் ராதர் தென் சைனா. இப்போ சைனா வந்து ஒலிம்பிக்ஸில் செகண்டாக இருந்தாலும் ஸ்விம்மிங்கில் வாங்க மாட்டாங்க. ஸோ பிகாஸ் ஜெனட்டிக் ஃபேக்டர்ஸ். ஸோ ஜெனட்டிக் ஃபேக்டர்ஸ் இஸ் கிவிங் நேச்சுரல் அட்வான்டேஜ் டு அ ஃபியூ நேஷன். ஸோ அதே மாதிரி இப்போ ஷூட்டிங்கிற ஸ்போர்ட்டுக்கு ஹைட் இஸ் நாட் அ க்ரைட்டீரியா. அதனால் அங்கே என்ன ஆகுது, சைனா இஸ் ஆல்சோ ஃப்ளரிஷிங், யூஎஸ்ஏ இஸ் ஆல்சோ ஃப்ளரிஷிங், ஜெர்மனி இஸ் ஆல்சோ ஃப்ளரிஷிங். ஸோ வென் ஹைட் இஸ் அ ஃபேக்டர்னா அங்கே வந்து இப்போ பேஸ்கெட் பால் யார் லீடிங்காக இருக்கான்னா யூஎஸ்ஏ தான் அகேன் லீடிங்காக இருக்கு, பிகாஸ் தேர் ஹேவிங் டாலர் பீப்புள். சைனா அண்ட் இந்தியாவில் ஆவரேஜ் ஹைட் இஸ் லெஸ் தான். நம்ம இந்தியாவுக்கும் சைனாக்குலாம் வி ஆர் ஹேவிங் ஷார்ட்டர் பீப்புள் தான். ஸோ தட் இஸ் தி ப்ராப்ளம் ஹியர். ஆவரேஜ் ஹைட் ஆஃப் இந்தியன் அண்ட் சைனீஸ் இஸ் ஸ்மால். ஸோ வென் ஷூட்டிங் வந்து ஹைட் இஸ் நாட் அ க்ரைட்டீரியானா ஆல் தி நேஷன்ஸ் ஆர் ஃப்ளரிஷிங். பட் ஹைட் இஸ் ஆஸ் அ க்ரைட்டீரியா அண்ட் ஸ்விம்மிங்னா ஒன்லி தீஸ் நேஷன்ஸ் ஆர் ஃப்ளரிஷிங். ஸோ ஜெனட்டிக் ஃபேக்டர் பிளே அ மேஜர் ரோல். இப்போ சென்ட்ரல் ஏஷியா, இப்போ ரஷ்யா, ஈஸ்டர்ன் யூரோப், சென்ட்ரல் ஏஷியாலாம் பார்த்தீங்கன்னா தே ஆர் ஃப்ளரிஷிங் இன் ரெஸ்லிங், பாக்ஸிங் அண்ட் வெயிட் லிஃப்டிங். பிகாஸ் சென்ட்ரல் ஏஷியன் பீப்புளெலாம் பல்காக இருக்காங்க நல்லா. யூஎஸ்ஏ கம்பேர் பண்ணும்போது அந்த பாடி பில்டிங் பல்க் மசில் பாடி எங்கே வருதுன்னா ரஷ்யா, ஈஸ்டர்ன் யூரோப் அண்ட் சென்ட்ரல் ஏஷியாவுக்கு தான் அது வருது. அதனால தான் வந்து தே ஆர் கெட்டிங் தி மெடல்ஸ் இன் ரெஸ்லிங், பாக்ஸிங் அண்ட் வெயிட் லிஃப்டிங். ஸோ எப்பவுமே அஃப்கோர்ஸ் யா லக்கீலி இந்தியா ஆல்சோ, இந்தியாவுக்கும் வந்து பல்க் பாடி இருக்கும். ஸோ அதனால இந்தியன்ஸ் ஆர் கெட்டிங் தி மெடல்ஸ் இன் தி வெயிட் லிஃப்டிங் அண்ட் கேர்ள் காட் டுடே. அகெயின் வந்து நான் ஏன் கேர்ள்ன்றேன்னா அந்த பொண்ணு என்னோட சின்ன பொண்ணு, அதனால ஐம் ஜஸ்ட். ஸோ ஷீ காட் தி மெடல். பட் ரெஸ்லிங் அண்ட் பாக்ஸிங்கை பொறுத்த வரைக்கும் ஆல்சோ வி ஆர் கெட்டிங் தி மெடல்ஸ். ஓகே, ஸோ ஜெனட்டிக் ஃபேக்டர்ஸ் பிளே அ ரோல். வேர்ல்ட் கிளாஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபெசிலிட்டி, தோஸ் நேஷன் விச் கேன் ப்ரொவைட் வேர்ல்ட் கிளாஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபெசிலிட்டி
they can have good players. So China can able to do, USA is able to provide. USA, China, they are able to provide world-class infrastructure for sports. அதனால தான் தேர் ஃப்ளரிஷிங் இன் ஒலிம்பிக்ஸ். ஓகே, அத்லெட்டிக்ஸ் அண்ட் ஜிம்னாஸ்டிக்ஸ். யூகேவை பொறுத்த வரைக்கும் தேர் அண்ட் ஐலாண்ட் நேஷன், அதனால தான் அவங்க டைவிங், ஸ்விம்மிங்கில் டைவிங், ஸ்விம்மிங்கில் இல்லைனாலும் டைவிங்கில் தே ஆர் எக்ஸ்பர்ட்ஸ், செயிலிங்கில் எக்ஸ்பர்ட்டாக இருக்காங்க. ஏன்னா யூகே இஸ் நோன் ஃபார் த ஸ்ட்ராங் நேவி, ஸ்ட்ராங் நேவினாலே யூகே தான். ஸோ அதனால தான் நேவி செயிலிங்கில் அவங்க வந்து லீடிங்காக இருக்காங்க. அதே மாதிரி யூகேயில் வந்து தே ஆர் ஹேவிங் சைக்கிளிங் வந்து மோர் தென் பைக்ஸு, சைக்கிளிங் தான் அங்கே அதிகம். ஸோ அதனால தே ஆர் ஆல்சோ லீடர்ஸ் இன் சைக்கிளிங். So in the mari vandu infrastructure if you are providing they will flourish. So anala we have to provide infrastructure, that is one thing. So India's colonial exposure nala nama vandu 1950s and 60s varaikum we got medals in hockey. So India vandu 1930s la irundhu 1970s varaikum India was winning golds in hockey continuously. India would have won a lot of gold. India idu varaikum gold edhalala jeichirukna oru 8 medals in gold nu nenikiren. 8 gold medal India has won in hockey till 70s and one medal by Abhinav Bindra in shooting. EMD hockey la itana gold jeichanga na because of the colonial exposure. Munkutiye vanda avanga kitta aadnadrala we were able to get. But after 70s enna aichu, India or poor nation ah, economy la other areas la focus pannadanal sports la we couldn't focus. So other smaller nation overtook India. So ipo nama enna pannu, what is the way forward? How we can do na, concentrate on sports which gives advantage to India. Indha mari genetic factors la India ku vandu edha advantage. ஸோ இந்தியாவில் வந்து ஜெனட்டிக்கலாக என்னென்ன அட்வான்டேஜ் இருக்குன்னா வி ஆர் ஹேவிங் குட் பாடி. ஸோ அதனால தான் வந்து ரெஸ்லிங், பாக்ஸிங் அண்ட் பேட்மிண்டன், பேட்மிண்டனுக்கு வந்து பாடி தேவையில்லை பட் ரெஸ்லிங் அண்ட் பாக்ஸிங்க்கு இது தேவை. நேச்சுரலி இந்தியன்ஸ் ஆர் குட் ரெஸ்லர்ஸ் அண்ட் பாக்ஸ்லர்ஸ் அண்ட் ரெஸ்லிங் இஸ் பீங் டன் இன் இந்தியா ஃபார் தௌசண்ட்ஸ் ஆஃப் இயர்ஸ். அண்ட் பாக்ஸிங் இப்போ சார்பேட்டா பரம்பரையெல்லாம் பார்த்தீங்கன்னா பாக்ஸிங்க்கு பற்றி தான் இருக்குது, பயங்கரமான படம் எஸ்டே ஒன்லி சா. ஸோ சம படம். ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பாக்ஸிங் இஸ் ஹேவிங் நேச்சுரல் லெகசி இன் இந்தியா. ஸோ அந்த மாதிரி லெகசி ஸ்போர்ட்ஸில் நம்ம ஃபோக்கஸ் பண்ணி அதுக்கு வந்து ஸ்டேட் ஆஃப் ஆர்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கொடுக்கலாம். பேட்மிண்டனில் வந்து ரீசெண்ட் டைம்ஸில் ஹைதராபாத்தில் நம்ம பேட்மிண்டனுக்கு ஸ்டேட் ஆஃப் ஆர்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கொடுத்ததுனால தான் பெஸ்ட் ஷட்லர்ஸ் லைக் சைனா நேவால் அண்ட் சிந்து ஆர் கமிங் ஃப்ரம் ஹைதராபாத். வை ஹைதராபாத் இஸ் ஹேவிங் தி பெஸ்ட் ஷட்லர்ஸ் பிகாஸ் ஹைதராபாத்தில் தே ஆர் ஹேவிங் ஒன் ஆஃப் தி டாப் மோஸ்ட் அகாடமி ஃபார் பேட்மிண்டன், அதனால தே ஆர் கமிங். ஸோ அதனால தான் ப்ரொவைடிங் வேர்ல்ட் கிளாஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வில் லீட் தி டு இன் டு மெடல்ஸ். ஸோ அதே மாதிரி வந்து ஒன் ஸ்டேட் ஒன் ஸ்போர்ட் மாடல் பண்ணலாம். லைக் இந்தியா இஸ் அ வெரி டைவர்ஸ் நேஷன், இப்போ தான் நம்ம பார்த்தோம். அந்த டைவர்சிட்டி நேஷன் வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணிக்கலாம்? ஈச் ஸ்டேட் இஸ் ஹேவிங் டிஃப்ரெண்ட் ஃபுட் ஹேபிட்ஸ் அண்ட் டிஃப்ரெண்ட் டெக்னிக்ஸ். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஹரியானா இஸ் நோன் ஃபார் பாக்ஸிங் அண்ட் ரெஸ்லிங், நார்த் ஈஸ்ட் இஸ் நோன் அகெயின் ஃபார் பாக்ஸிங் அண்ட் இன்னைக்கு வெயிட் லிஃப்டிங். இப்போ தமிழ்நாடு வந்து இட் இஸ் நோன் ஃபார் ஸ்ப்ரிண்டிங், அதாவது ரன்னிங் ரேஸ். ட்ராக் ஈவெண்ட்ஸ்க்கு வந்து தமிழ்நாடு தான் ஆல்வேஸ் இட் வில் பி பெர்ஃபார்மிங் வெல். பட் நம்ம ஆளுங்க யாரும் செலக்ட் ஆகிறதில்ல ஒலிம்பிக்ஸ்க்கு, இப்போ ஒலிம்பிக்கில் போய் விட்டுறாங்க. ஸோ தமிழ்நாட்டில் ட்ராக் ஈவெண்ட்ஸில் ஃபேமஸாக இருப்பாங்க. ஹைதராபாத்தில் தேர் இஸ் நோன் ஃபார் பேட்மிண்டன். ஸோ இந்த மாதிரி ஈச் ஸ்டேட் இஸ் நோன் ஃபார் சம்திங். ஸோ ஒன் ஸ்டேட் ஒன் ஸ்போர்ட் மாடல்னு சூஸ் பண்ணி ஃபார் ஈச் ஸ்டேட் வி கேன் டெவலப் ஸ்டேட் ஆஃப் ஆர்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபார் தட் ஒன் பர்டிகுலர் ஸ்போர்ட். இப்போ என்டையர் பாக்ஸிங் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், ஆல் வேர்ல்டு கிளாஸ் பாக்ஸிங் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நம்ம எங்கே வைக்கணும்னா நம்ம வந்து ஹரியானாவில் வைக்கலாம், ஆர் ரெஸ்லிங் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஹரியானாவில் வைக்கலாம், ஆர் பேட்மிண்டன் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஹைதராபாத்தில் வைக்கலாம், ஆர் ஸ்ப்ரிண்டிங் ட்ராக் ஈவெண்ட்ஸ்க்கான பெஸ்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் தமிழ்நாட்டில் வைக்கலாம். அந்த மாதிரி வந்து வி கேன் டூ. அதே மாதிரி வந்து நேச்சுரலி வந்து கேரளாவில் வந்து தே ஆர் டூயிங் தி செயிலிங், போட் ரேஸ்லாம் அங்கே நடக்குது. ஸோ எப்படி வந்து யூகே வந்து செயிலிங்கில் எக்ஸ்பர்ட்டாக இருக்கும், அந்த மாதிரி கேரளாவில் வந்து வி கேன் கிரியேட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபார் செயிலிங். ஒடிஷா இஸ் ஹேவிங் நேச்சுரலி டைட்ஸ், அதனால ஒடிஷாவில் ஆல்சோ வி கேன் கீப் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபார் செயிலிங். ஸோ அந்த மாதிரி வந்து வி ஹாவ் டு ஐடென்டிஃபை திஸ் ஒன் ஸ்பெசிகுலர் ஸ்டேட் ஃபார் ஒன் பர்டிகுலர் ஸ்போர்ட் அண்ட் ஸ்பெண்ட் ஆல் தி மனி தர் அந்த ஸ்டேட்டில் இருக்கிற அந்த மாதிரி பண்ணோம்னா ஷுவர்லி வி கேன் டூ. ஸோ சைனா டிட் திஸ், சைனா இந்த மாதிரி வந்து பண்ணதுனால தான் தேர் ஏபிள் டு கோ டு தி டாப். ஸோ வி கேன் ஃபாலோ தி சேம் மாடல். ஸோ என்கரேஜிங் அட் ஸ்கூல் லெவல். ஸோ மைண்ட் செட் சேஞ்ச், ஆட்டிடியூட் லெவல் சேஞ்ச் எங்கே வரணும்? ஸ்கூல் லெவலில் இந்த மேக்ஸ் வாதியாருங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, பிடி பீரியடை கடன் வாங்குறாங்க. ஸோ வி ஹாவ் டு பேன் தி மேக்ஸ் டீச்சர்ஸ் ஃப்ரம் கெட்டிங் தி பிடி பீரியட். ஸோ மோஸ்ட் ஆஃப் தி ஸ்கூல்ஸில் பிடி பீரியட் இருந்ததுன்னா these faculties are borrowing those periods and taking it. விளையாடுறது தப்புங்கிற மாதிரி பார்க்குறாங்க, அந்த மைண்ட் செட்டே சேஞ்ச் ஆகணும். லைக் ஐ ஸ்டடிட் இன் அ லக்கி ஸ்கூல், MCC தான் நான் படித்தேன், மெட்ராஸ் கிறிஸ்டின் காலேஜ். ஸோ அவர் ஸ்கூல் கிவ்ஸ் அட்மோஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் டு ஸ்போர்ட்ஸ், எல்லாரும் ஒரு ஸ்போர்ட்ஸ்லேயாவது இருக்கணுங்கிறதுல வந்து எம்பசைஸ் பண்ணுவாங்க. லைக் வி ஆர் ஹேவிங் ஸ்விம்மிங் பூல் இன் தி ஸ்கூல் இட்ஸெல்ஃப். நாங்கள் வந்து கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல் தான், கவர்மெண்ட் ஸ்கூல்லே ஸ்விம்மிங் பூல்லாம் இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது I learned swimming. எல்லாரும் ஒரு ஸ்போர்ட்ல இருக்கிறதுனால ஐ லேர்ன் ஸ்விம்மிங் நேச்சுரலி இன் மை ஸ்கூல் பிகாஸ் மை ஸ்கூல் ஹேட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். மை ஸ்கூல் என்கரேஜ் தி ஸ்போர்ட்ஸ், மை ஸ்கூல் என்கரேஜ் ரீச் அண்ட் எவ்ரி ஒன் டு பர்சூ அ ஸ்போர்ட். மை ஸ்கூல் ஹேட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், டென்னிஸ் கோர்ட் இருக்கு, எல்லா கோர்ட்ஸும் இருக்கும். ஸோ ஐ பர்சூட் தி ஸ்விம்மிங் தேர். ஸோ அந்த மாதிரி வந்து என்கரேஜ்மெண்ட் அட் ஸ்கூல் லெவல் இருந்ததுன்னா நேச்சுரலி
will go into sports. I became a swimmer just because my school encouraged sports and my school had swimming pool. So that is what I'm telling. So அந்த மாதிரி வந்து ஸ்கூல் லெவல்ல என்கரேஜ் பண்ணணும். அகைன் ஸ்போர்ட்ஸ் ஸ்காலர்ஷிப்ஸ் ஷுட் பி பேண்ட் ஷுட் பி ப்ரொவைடட் ஸ்போர்ட்ஸ் ஸ்காலர்ஷிப் அண்ட் ஸ்டைஃபண்ட் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒருத்தர் ஒலிம்பிக் கரியர் பர்சியூ பண்ணணும்னா ஒரு 4 வருஷம் 5 வருஷம் வந்து ஸ்டேட் ஆஃப் ஆர்ட் லெவல் ட்ரைனிங் கொடுக்கணும். ஒரு ஹையஸ்ட் லெவல் ஆஃப் ட்ரைனிங் வேற எந்த வர்க்கும் பண்ணக்கூடாது. வேலையெல்லாம் விட்டுட்டு போய் பண்ணணும். வேலையெல்லாம் விட்டுட்டு போய் பண்ணால் காசு வராது, சம்பளம் வராது. மோஸ்ட் ஆஃப் தி பீப்புள் ஆர் டிபெண்டன்ட், ஃபேமிலி தேவை. அவங்க எல்லாருக்குமே ஃபேமிலி டிபெண்டாக இருக்கும். தே கேனாட் அஃபோர்ட் தட். தே கேனாட் they are not having luxury to spend 4 or 5 years. So adanal vandu family dependent ah irukum. So adanale vandu for the poverty they are doing. Adhe mari most of the people vandu most of the people in India, they are pursuing sports only for job because we are a poor nation. Vela kadaikum sports quota la vela kadaikuma angra mindset la dhaan avanga vandu they are pursuing the sports and they are not pursuing olympics. Olympic la medal edukanum, excellence aganum nu avanga aim pandradilla. ரயில்வேஸில் வேலை கிடைக்கும், கவர்மெண்ட் ஜாப் வில் கெட். அதனால ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் வேலை கிடைக்கணும்னே நிறைய பேர் ஸ்போர்ட்ஸை பர்சியூ பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து ஆட்டிடியூட் டுவர்ட் ஸ்போர்ட்ஸ் ஷுட் சேஞ்ச். ஸோ ஸ்போர்ட்ஸை வந்து ஒரு எக்ஸலன்ஸாக பண்ணாங்கன்னா கண்டிப்பாக தே வில் கோ ஃபார் ஒலிம்பிக்ஸ் இன்ஸ்டெட் ஆஃப் கோயிங் ஃபார் ஸ்போர்ட்ஸ் கோட்டா. ஸோ ஸ்போர்ட்ஸ் கோட்டா இஸ் அ குட் திங், பட் வாட் வி ஹவ் டு டூனா அந்த ஸ்டைஃபன்ஸ் கொடுக்கணும். பை கிவிங் ஸ்டைஃபன்ஸ் யூ கேன் என்கரேஜ் மோர் பீப்புள். ஒருத்தர் ஸ்போர்ட்ஸில் பெஸ்ட்டாக இருக்கானா அவங்களுக்கு வந்து வி ஹவ் டு ப்ரொவைட் மணி. ஸ்டைஃபன்ஸ் கொடுத்து அவங்கள வந்து ஸ்போர்ட்ஸ் இனி போய் விளையாடுறா, உங்களுக்கு நான் காசு கொடுக்குறேன், உங்கள் ஃபேமிலிக்கு ஐ கிவ் மணி, யூ கோ அண்ட் ப்ளே. அந்த மாதிரி வந்து வி ஹவ் டு பிரிங் இன் ஸ்கீம்ஸ். ஸோ அதுக்கு தான் டாப் ஸ்கீம்னு ஒரு ஸ்கீம் இருக்குது, டார்கெட் ஒலிம்பிக் போடியம் ஸ்கீம்னு. அதே மாதிரி வந்து கேலோ இண்டியான்னு ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ஸ்டடி அபவுட் போத் தீஸ் திங்ஸ். ஓகே, கேலோ இண்டியா அண்ட் டாப் ஸ்கீம். And change parents' mindset. So, Kandipa, a sports person can come only if the parents are supportive. But all the Indian parents, general Indian parents, oda mind enna na sports la enna future irukku, engineer aagu illa doctor aagu, settle down in life and have a peaceful life, avlo dhaan. So, adanal vandu they won't allow the kids to take risk. So, parents vandu allow panna dhaan they can do. So, we have to change the mindset of the school level and parents level. And government should bring in a lot of scholarships and stipends. And schemes and government should construct infrastructure. Each state should identify something and bring in the infrastructure. So in the mari panna India will also become a sporting nation and we can get expect good medals in the Olympics. So thank you guys, we have come to the end of the today's editorial session. So we discussed the 5 interesting editorials and I have discussed a lot of things in detail, nare detailed avay poirukom. So do the see the video again, do the revision and note on all the points. We will meet next week with another set of 5 editorials. So next week will be the 40th edition. Our plan is to cover 40 editions before the mains and we are going to cover that 40th edition. So I might continue also, but I haven't decided 40 oda nirthikalama ena prelims break edukano. So we have to take a prelims break before August enak October munadi or 2 months out we have to take break. So whether I'm going to stop after 40th edition or we are going to continue will determine. So till then, bye bye, we'll meet next week.